ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு அதாவது சொன்னேன் 14வது சாப்டர் நம்ம கண்டினியூ பண்ணலாம். பிரணதி இந்த மாதாஜி சத்யபாமா மாதாஜி பண்ண போறாங்க. எஸ், ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. प्रणति प्रणति ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरु उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्री गुरोः श्रीयुधपद कमलं श्री गुरुन् वैष्णवांस श्री रूपं चाक्रजातं सगगणः रघुनाथन विदं तं जीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान् विदां स हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पदे गोपेशु गोपिका कांत राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वांजा कल्पतरुश्च कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनोभ्यो वैष्णवोभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं। जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। थैंक यू सो मच माताजी. நான் அதான் பார்த்தேன். எதுக்கு லேட்டா ஜாயின் பண்ணேன்னா போன வாரத்தோட வீடியோ பார்த்தேன். எதுல நிறுத்தினோன்னு பார்த்தேன். நான் இதுலதான் நின்றுருக்கு. ஸ்டில் ஐ வாண்டட் டு கன்ஃபார்ம். எஸ், ஐஸ்வர்யா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. எந்த சாப்டர் மாதாஜி? 14வது. 14வது 20 9 14ல 9. ஐஸ்வர்யா மாதாஜி. हरे कृष्ण माताजी। सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानम् अवृत्य तु तमः प्रमादे संजयत्युत। सत्वं सत्वगुणம் சுகே இன்பத்தில் சஞ்சயதி பந்தப்படுத்துகின்றது. ரஜோகுணம் கர்மணி பலநோக்கு செயல்களினால் பரதனின் மைந்தனே ஞானம் ஆவ்ருத்திய கவரப்பட்ட தூ ஆனால் தமோகுணம் பிரமோதே பித்தத்தில் சஞ்சயதி பந்தப்படுத்துகின்றது உத கூறப்படுகின்றது. பரதனின் மைந்தனே சத்துவ குணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயலின் பலன்களினாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்துகின்றது. பொருளுரை: ஒரு தத்துவவாதி, விஞ்ஞானி அல்லது ஆசிரியர் எவ்வாறு ஒரு குறிப்பிட்ட அறிவுத்துறையில் ஈடுபட்டு
அவ்வழியில் திருப்தி பெற முடியுமோ அதுபோல சத்துவ குணத்தில் இருப்பவன் தனது செயலால் அல்லது அறிவு ஆராய்ச்சியினால் திருப்தி அடைகின்றான். ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுகின்றான். அவன் தன்னால் முடிந்தவரை பணத்தை சேகரித்து நல்ல காரியங்களுக்காக செலவிடுகிறான். சில சமயங்களில் மருத்துவமனைகளை திறப்பது, தர்ம ஸ்தாபனங்களுக்கு நன்கொடை கொடுப்பது முதலிய செயல்களில் ஈடுபட முயல்கிறான். இவை ரஜோகுணத்தின் அறிகுறிகள். தமோ குணமோ அறிவை மறந்து விடுகிறது. ஒருவன் தமோ குணத்தில் செய்யும் செயல்கள் அவனுக்கோ பிறருக்கோ எந்த நன்மையையும் அளிப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. The whole chapter is all about the சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ரொம்ப ஈஸி தான். அதனால படிச்சு பழக்கம் எடுத்து 2வது போய் படிச்சோம். பரதனின் மைந்தனே சத்வகுணம் 84 இது சத்வகுணம் 84 ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. 84 கட்டுப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? இன்பம் வருது, சத்வகுணத்தை நல்லா வேலை பண்ணுவோம், ரொம்ப அதனால என்ன எடுத்து தனக்கே தானே ரொம்ப நல்ல இன்பப்பட்டு நான் பண்ணினேங்கிற அந்த கர்வமும் வந்துருமா. அதனால அதுவும் பந்தம் தான் படுறது. இப்ப சத்துவகுணத்தையும் நம்ம பந்தப்பட்டுதான் இருக்கோம். ரஜோகுணத்துல செயல்களின் பலன்களினால் பந்தப்படுகிறோம். ஞானத்தை மறைக்கும் தமோகுணமோ பைத்தியக்காரத்தினால் பந்தப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் 3 குணங்களும் நம்மள இந்த உலகத்தை பிறக்க வைக்கும், பந்தப்படுத்திட்டே இருக்கும். சோ ஒரு தத்துவவாதி, விஞ்ஞானி அல்லது ஆசிரியர் இதெல்லாம் சத்துவகுணம் இருக்கிறவங்க எவ்வாறு ஒரு குறிப்பிட்ட அறிவுத்துறையில் ஈடுபட்டு அவ்வழியில் திருப்தி பெற முடியுமோ அது போல சத்துவகுணத்தில் இருப்பவன் தனது செயலால் அல்லது அறிவு ஆராய்ச்சியினால் திருப்தி அடைகிறான். ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுகிறான். அவன் தன்னால் முடிந்தவரை பணத்தை சேகரித்து நல்ல காரியங்களுக்காக செலவிடுகிறான். சில சமயங்களில் மருத்துவமனை நல்ல காரியம்லாம் பண்ணுவான். ஆனா எதிர்பார்ப்பு இருக்கும். ரஜோகுணத்துக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு. மருத்துவமனை கட்டுவோம், நிறைய தான தர்மம் எல்லாம் பண்ணுவோம். இது மருத்துவமனைகளை திறப்பது, தர்மஸ்தாபனங்களுக்கு நன்கொடை கொடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறான். இவை ரஜோகுணத்தின் அறிகுறிகள். தமோ குணமோ அறிவை மறைத்து விடுகிறது. அவன் முட்டாளா இருக்கும். ஒருவன் தமோ குணத்தில் செய்யும் செயல்கள் அவனுக்கோ பிறருக்கோ எந்த நன்மையும் அளிப்பதில்லை. தமோ குணத்தில் இருக்கிறவன் என்ன வேலை பண்ணாலும் யாருக்கும் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. எஸ், நெக்ஸ்ட் யாரு? ஜானி மாதாஜி படி. கிருஷ்ண மாதாஜி. ரஜஸ்தமச்சாபி பூய சத்வம் பவதி பாரத. ரஜசத்வம் தமச்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ரஜோகுணம் தமோகுணம் ச மேலும் அபிபூய அடக்கி சத்வகுணம் பவதி முக்கியமானது ஆகின்றது. பரதனின் மைந்தனே, ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம் ச மேலும் ஏவ அதுபோல தமோகுணம், சத்வகுணம், ரஜோகுணம் ததா இவ்வாறு. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்கி நிற்கின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்வகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலையிலான போட்டி எப்பொழுதும் நிலவுகின்றது. பொருளுரை. ரஜோகுணம் முக்கியத்துவம் பெறும் பொழுது சத்வகுணமும் தமோகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. சத்வகுணம் முக்கியத்துவம் பெறும் பொழுது ரஜோகுணமும் தமோகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. மேலும் தமோகுணம் ஆதிக்கம் செலுத்தும் பொழுது ரஜோகுணமும் சத்வகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. இந்த போட்டி எப்பொழுதும் தொடர்கிறது. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறுவதில் உண்மையான ஆர்வமுடையவன் இந்த 3 குணங்களிலிருந்து உயர் பெற வேண்டும். ஒரு குறிப்பிட்ட குணத்தின் ஆதிக்கம் நடத்தை, செயல், உணவு முதலியவற்றின் மூலம் வெளிப்படுகின்றது. பின்வரும் அத்தியாயங்களில் அவைகளெல்லாம் விளக்கப்படும். ஆனால் ஒருவன் விரும்பினால் பயிற்சியின் மூலம் சத்துவகுணத்தை வளர்த்து ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்க முடியும். அதுபோலவே அவன் ரஜோகுணத்தை வளர்த்து சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்க முடியும். அல்லது தமோகுணத்தை வளர்த்து சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்க முடியும். ஜட இயற்கையில் 3 குணங்கள் இருப்பினும் ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவகுணத்தில் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அத்தளம் வாசுதேவ தளம் என்று அறியப்படும். குறிப்பிட்ட செயல்களின் வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவன் எந்த குணத்தில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா.
இப்ப என்னது நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, எல்லாருக்கும் ஃப்ரீடம் இருக்கு. ஆனா வந்து இந்த மாதிரி எப்பவுமே வந்து இது மெட்டீரியல் நேச்சர் இந்த குணங்களே தான் அதை நான் ஆட்கொள்ளறது, அதனால நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு பிளேம் பண்ணிட்டு இருக்க முடியாது. எவ்ரிபடி வி ஆல் ஹேவ் சர்டன் ஃப்ரீடம் இருக்கு. அந்த ஃப்ரீடத்தை வச்சு நான் என்ன பண்ணணும், ஒரு குணம் நம்மள ரொம்ப அழுத்தறதா, அந்த ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணிட்டு வி ஷுட் ட்ரை டு ஓவர் கம் த சிச்சுவேஷன். இதுல என்ன பண்றது, பரதனை மைந்தனோ மைந்தனே சத்துவகுணம் சில சமயம் தான் ஆக்சுவலா ரிப்பீட்டே பண்ண வேண்டாம், அண்டர்ஸ்டுட் இல்லையா? நான் ஒரு வாட்டி படிக்கிறேன். சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. இப்ப காலையில இருந்தா நமக்கு எப்படி இருக்கும், சத்துவகுணம் ஓங்கி இருக்கும். அந்த டைம்ல ரஜோகுணம் தமோ குணம் எல்லாம் இருக்காது. ராத்திரி ஆக ஆக இந்த டே போக போக இப்படி ராத்திரி வரும்போது என்னது, தமோ குணம் ஆழ்த்தும் நம்மள. இந்த ரஜோகுணம் போயிட்டு ஒரு ஆக்டிவிட்டி பண்ண தோணாது, டல் அண்ட் டம்பா இருக்கும். இப்படிதான் என்ன இருக்கும், தமோ குணம் இருக்கும். அப்போ ஒரே நாள்லயே அந்த நாள் இது என்னது டே எப்படி இருக்கோ அது போல நம்மளும் மாறிண்டே இருக்கோம். காலையில நல்ல சத்துவ குணத்தோம். ஆனாதான் காலையில இருந்து இந்த பகவானோட இதெல்லாம் பாக்குறது, பிரம்ம முகூர்த்தத்தையும் குழந்தைகளுக்கு எல்லாம் கூட சொல்லுவா, காலையில சீக்கிரம் என்னன்னு படின்னு. அந்த டைம்ல படிச்சா சிலாரும் புரியும். அந்த மாதிரி என்ன சத்துவகுணம் இருப்பாங்க. சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் இந்த பாக்கி இந்த 2 குணங்களை தோற்கடித்து அது மேல போறது. சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம், ஒரே நாள்ல ஒரு குணம் மாறி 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 நமக்கே வந்து. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகின்றன. பிரபுபத என்ன இருக்க, ரஜோகுணம் முக்கியத்துவம் பெறும்போது சத்துவகுணமும் தமோ குணமும் தோற்கடிக்கப்படுகிறது. அதே போல சத்துவகுணம் முக்கியத்துவம் பெறும்போது ரஜோகுணமும் தமோ குணமும் தோற்கடிக்கப்படுகின்றது. மேலும் தமோ குணம் ஓங்கி ஆதிக்கம் செலுத்தும் போது ரஜோகுணமும் சத்துவகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. இந்த போட்டி எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது, தொடர்கிறது. எனவே கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறுவதில் உண்மையான ஆர்வமுடையவன் இந்த முக்குணங்களையும் முக்குணங்களிலிருந்தும் உயர்வு பெற வேண்டும். அவனால முடியும். அதனாலதான் பகவான் வந்து இந்த மனசோட பஸ்தி அந்த எத்தாவது சாப்டர்ல, ஐ திங்க் 5th சாப்டர்ல ரொம்ப கஷ்டமா இருக்கே, மனசை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னா அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறார் பகவான். ஆனா ஃப்ரீடம் இருக்கு நமக்கு. ஸோ வி கேன் திங்க், பிராக்டிஸ் பண்ண பண்ண அண்ட் வைராக்கியம் இந்த இதுல பௌதிக பந்தத்துலன்னா ஆசை வெறுப்பு இல்லை, அந்த அதுல அவ்வளவு ஆசையெல்லாம் காட்டலன்னா நம்மளாலும் மனசு கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்ப நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, வி கேன் கண்ட்ரோல். சோ இந்த மாதிரி உண்மையான ஆர்வமுடைய இந்த யாரு கிருஷ்ண பக்தியில ஃபுல் ஆர்வம் காட்டுறானோ அவன் வந்து இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெற முடியும். ஒரு குறிப்பிட்ட குணத்தின் ஆதிக்கம் நடத்தை செயல்கள் உண்ணுதல் போன்றவற்றின் மூலம் வெளிப்படுகின்றது. அவன் நடக்கிறதுல இருந்து அவன் எப்படி எல்லாம் பேசுறான், எப்படி எல்லாம் சாப்பிடுறான், எந்த மாதிரி ஃபுல் டேல என்ன ஆக்டிவிட்டி பண்றான், அதுலயே நமக்கு வந்து அவன் எந்த குணத்துல இருக்கான். அவன் நம்ம யாரையும் பார்க்கறதுல நம்ம இட் இஸ் செல்ஃப் அனாலிசிஸ் தான். இது எல்லாமே ஒன்றுத்தால புத்தகம் காட்டுறதுக்கு இல்ல, நம்ம வந்து நம்மளுடைய அனாலிசிஸ் பண்றதுக்கு தான். நம்ம எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், நம்ம சரியா இருக்கோமா, நம்ம எந்த குணத்துல இருக்கோம், ஐயோ ரொம்ப தமோ குணத்துல இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். சத்துவ குணத்துல இருந்துன்னா அதுல இருந்து இம்ப்ரூவ் பண்ணி சுத்த சத்துவ நிலைக்கு போகலாம். அது இட் இஸ் ஒன்லி செல்ஃப் அனாலிசிஸ் தான் இது எல்லாமே. ஆனால் ஒருவன் விரும்பினால் பயிற்சியின் மூலம் சத்துவகுணத்தை வளர்த்து ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்க முடியும். அதுபோலவே அவன் ரஜோகுணத்தை வளர்த்து சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்க முடியும், அல்லது தமோ குணத்தை வளர்த்து சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்க முடியும். எது வேணா அவனால பண்ண முடியும்னா அந்த ஃப்ரீடம் இருக்கு அவனுக்கு. ஜட இயற்கையில் ஜட இயற்கையில் 3 குணங்கள் இருப்பினும் ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவ குணத்தால் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்தம், சுத்த சத்தம் நிலை பகவானை நினைத்து டோட்டலி இது பகவானோட சேவைக்கு வேண்டி அவன் வந்து தயாரா இருக்கும். சுத்த சத்தத்தில் அவன் நிலை பெற முடியும். அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும், இந்த ரஜோகுண தமோகுணம் விட்டு போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அதோட அந்த புல் இருக்கு இல்லையா, அந்த என்னது இந்த பப்பெட் மாதிரி பண்றாங்களே அந்த மாதிரி அது புல்ல இருந்து நம்ம வந்து விடுதலை கொஞ்சம் லூஸ் ஆயிடும். இந்த பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ் லெவல், இதுதான் சுத்த சத்துவ நிலை, கிருஷ்ணா கான்சியஸ் லெவல். அவன் நிலை பெற முடியும். இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அத்தளம் வாசுதேவ தளம் என்று அழைக்கப்படும். குறிப்பிட்ட செயல்களின் வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவன் எந்த குணத்தில் இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ளலாம். சோ வெளித்தோற்றம்னா நாட் ஓன்லி இந்த திலக்கட்டன் இருக்கும், காவியோடைய ஒருத்தன் இருக்கான், தாடி வளர்த்தின் இருக்கான், அப்போ அவனோட அப்படி இல்லை, அவனோட எல்லா ஆக்டிவிட்டி பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும் அவன் என்ன குணத்தில் இருக்கான். ஜெயந்தி மாதா பண்ணி. हरे कृष्ण माताजी। सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्या विवृत्तिं सत्त्वं इत्युत
சர்வத்வாரேஷு எல்லா கதவுகளிலும், தேகே அஸ்மின் இந்த உடலில், பிரகாசம் உபாஜாயதே விருத்தியாகின்றது, ஞானம் ஞானம், யதா எப்போது, ததா அப்போது, வித்யாத் அறிய முடியும், விவர்த்தியம் அதிகமாகி, சத்வம் சத்வகுணம், இதி உத இவ்வாறு கூறப்படுகின்றது. மொழிபெயர்ப்பு. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். பொருளுரை. உடலில் 9 கதவுகள் உள்ளன. 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பாலுறுப்பு, ஆசனவாய். ஒவ்வொரு கதவிலும் சத்வகுணத்தின் அறிகுறி பிரகாசிக்கும் போது ஒருவன் சத்வகுணத்தை வளர்த்துள்ளான் என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சத்வகுணத்தில் பொருட்களை சரியான நிலையில் காண முடியும், சரியான நிலையில் கேட்க முடியும், சரியான நிலையில் சுவைக்கவும் முடியும். அவன் உள்ளமும் புறமும் தூய்மையானவனாக ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகள் ஒவ்வொரு கதவிலும் மலர்கின்றன. இதுவே சத்வகுணத்தின் நிலை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். ஒண்ணு கூட படிக்கலாம் இல்லையா? ரொம்ப சின்னதா இருந்தது. ஓகே மாதாஜி. அடுத்தது சின்னதா இருக்காது, அடுத்தமா இதுக்கு அப்புறம் அதையும் படிச்சிருக்கோம். எஸ், எனக்கு கொடுத்துருக்க சர்வ துவாரேஷு நவத்வாரே புரியுது இல்லையா? 9க்கு இது கொடுத்துருக்கா, நவத்வாரே கொடுக்கல இல்லையா? சர்வத்வாரேஷு தான். ஓகே, நான் நவத்வாரான்னு இருந்துச்சு. ஓகே, உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். அப்படின்னா துவாரம்னா என்னது? நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி, நவத்வாரே புரே தேகி. இந்த உடல்ல நம்ம 9 துவாரங்கள்ல நம்ம எல்லாம் இந்த உடல்ல 9 துவாரம் இருக்கு. ஸோ இட் இஸ் லைக் அ சிட்டி விச் ஹேஸ் 9 கேட்ஸ். ஸோ அதுல எல்லாமே சத்துவகுணம் வெளிப்படும் அப்படின்னு. நம்ம என்னெல்லாம் 9 கேட்ஸ் பார்த்தோம்? 2 நாசி, 2 கண்ணு, காது 2, 4, அப்புறம் இது கண்ணு இருந்ததா 6, வாய் 1, 7, 8, 9. எஸ், அப்படி அந்த மாதிரி 9. சோ உடலில் 9 கதவுகள் உள்ளன. இதை போட்டு 2 கண்களுக்குள்ள என்னோட நான் இன்னும் எழுதியிருந்தேன், அப்ப அது கவனப்படுத்து. 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பாலுறுப்பு, ஆசனவாய். இந்த மாதிரி 9 கேட். ஒவ்வொரு கதவிலும் சத்துவகுணத்தின் அறிகுறி பிரகாசிக்கும் போது ஒருவன் சத்துவகுணத்தை வளர்த்துள்ளான். இப்ப என்னது? காதாலையும் சத்துவத்தை கேட்கணும், கண்ணாலையும் நல்ல விஷயங்களை எல்லாம் பார்க்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை சாப்பிடணும், வாயாலையும் நல்ல விஷயங்களை எல்லாம் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்ல விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்னாக்கா சத்துவகுணம் நல்லா வளரும். அப்படி அறிகுறி பிரகாசிக்கும் போது ஒருவன் சத்துவகுணத்தை வளர்த்துள்ளான் என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சத்துவகுணத்தில் பொருள்களை சரியான நிலையில் காண முடியும், சரியான நிலையில் கேட்க முடியும், சரியான நிலையில் சுவைக்க முடியும். எது உள்ளது உள்ளபடி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி கரெக்டா நமக்கு சத்துவகுணத்துல தான் அது கிளாரிட்டி கிடைக்கும். அவன் உள்ளும் புறமும் தூய்மையானவனாக ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகள் ஒவ்வொரு கதவிலும் வளர்கின்றன. இதுவே சத்துவகுணத்தின் நிலை. இந்த சாப்டர் ரொம்ப ஈஸியா இருக்கும், ஆனாலும் நம்ம எப்பவும் படிச்சு பிராக்டிஸா எடுத்தேன், அதனால திரும்பி படிக்கிறேன். பரவாயில்ல, படிங்க, ரிப்பீட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லோபா பிரவித்திராரம்பக கர்மாணம் அசமஸ்பிருகா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவிர்த்தே பரத ரிஷப. லோபா பேராசை, பிரவிற்த்தி செயல், ஆரம்ப முயற்சி, கர்மனாம் செயல்களில், அசம கட்டுப்பாடற்ற, ஸ்பிருகா ஆசை, ரஜசி ரஜோகுணத்தில், ஏதானி இவையெல்லாம், ஜாயந்தே வளர்கின்றன, விவிர்த்தே கூடுதலாக இருக்கும்போது, பரத ரிஷப பரத குலத்தின் தலைவனே. மொழிபெயர்ப்பு. பரத குல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. பொருளுரை. ரஜோகுணத்தில் இருப்பவன் தான் ஏற்கனவே அடைந்துள்ள நிலையில் ஒருபோதும் திருப்தி அடைவது இல்லை. தனது நிலையை உயர்த்தி கொள்ள ஏங்குகிறான். வாழ்வதற்கான ஒரு வீட்டை கட்ட அவன் விரும்பினால், ஏதோ அந்த வீட்டில் நித்தியமாக வாழப்போவதை போல அரண்மனை போன்ற வீட்டினை கட்ட தன்னால் முடிந்த அளவு முயல்கின்றான். மேலும் புலனுகர்ச்சிக்கான பெரும் ஏக்கத்தினை வளர்த்து கொள்கிறான். புலனுகர்ச்சிக்கு எல்லையே கிடையாது. அவன் தனது குடும்பத்தினருடன் இருப்பதற்கும் வீட்டிலேயே இருப்பதற்கும் புலனுகர்ச்சியில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கும் எப்போதும் விரும்புகிறான். இதற்கு முடிவே கிடையாது. இந்த அறிகுறிகள் யாவும் ரஜோகுணத்தின் இயல்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஈஸி தானே இல்லையா? புரிஞ்சு முடியலாம். கண்டினியூ பண்ணுமா இல்ல திரும்பி ரீட் பண்ணுமா? மாதாஜி தான் சொல்லணும். ஜானி மாதாஜி இருக்கலா? மாதாஜி நான் இருக்கேன் மாதாஜி, படிக்கலாம் மாதாஜி. ஓகே,
ஏன்னா அப்படியே பழக்கம் எடுத்து இப்ப இல்லையா? அதான் ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, இப்போ நம்ம சத்துவகுணம் பார்த்தாச்சு, இப்போ ரஜோகுணத்தோட அறிகுறிகள்லாம் இதெல்லாம் என்னத்துக்குன்னா செல்ஃப் அனாலிசிஸ் தான். நம்ம இன்னொருத்தோட குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. we are nobody to find fault of others. அவன் எப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நம்மளே இப்பதான் ஸ்டெப் எடுத்துன்னு இஸ்கான்ல வந்திருக்கோம். பக்தினா என்னன்னு பார்த்து வந்திருக்கோம். இப்போ இன்னொருத்தால குறையெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளை வளர்ச்சிக்கணும், நம்மள எப்படி நல்லா இம்ப்ரோவைஸ் பண்ணணும், அதான் பார்க்கணும். சோ இது இப்போ நம்ம எந்த நிலையில இருக்கோம். பரதகுல தலைவனை ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கும், பலநோக்கு செயல்கள் இருக்கும், தீவிர முயற்சி பண்ணி தீரணும் சொல்லிட்டு அப்படி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது எனக்கு பண்ணியே தீரணும், அது கிடைக்கதான் வேணும் அப்படின்னு கட்டுப்பாடற்ற ஆசை. அப்புறம் மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள். கிடைக்கலன்னு என்ன ஆகும், ஐயோ இன்னும் ஆகலையே வருமா வராதா, அந்த ஒரு ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்கும், அறிகுறிகள் எல்லாம் வளர்கிறது. ரஜோகுணத்தில் இருப்பவன் தான் ஏற்கனவே அடைந்துள்ள நிலையில் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. ஏன்னா அவன் மனசுல அப்படி மனக்கோட்டை கட்டிருப்போம், அது ஆல்மோஸ்ட் பினிஷர் அப்லன்னா அதுக்குள்ள வேற ஏதாவது வந்துடும். இஸ் வெரி குட் இன் திங்கிங், இன்னும் அதை பண்ணிருக்கலாமோ, இதை விட தி பெஸ்ட் வேணும், எனக்கு தி பெஸ்ட் வேணும், தி பெஸ்ட். அந்த மாதிரி பண்ண அவன் at no level he can live happily. எப்பவுமே ஒரு ஏக்கத்தோட தான் இருக்கும். இன்னும் இதை விட ஒரு பெட்டர் இது கிடைச்சிருக்கு, ஒரு நெக்லஸ் வாங்குறது, இதை விட ஒரு நல்ல ஒரு இது வாங்கிருக்கலாமோ, இன்னும் ஒரு 5,000-10,000 rupees கொடுத்தனா ஒரு நல்ல நெக்லஸ் வாங்கிருக்கான் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி அவன் திருப்தியே அடைய மாட்டான். தனது நிலையை உயர்த்தி கொள்ள ஏங்குகிறான். வாழ்வதற்கான ஒரு வீட்டை கட்ட அவன் விரும்பினால் ஏதோ அந்த வீட்டில் நிச்சயமாக வாழப்போவதை போல அரண்மனை போன்ற இதெல்லாம் என்னத்துக்கு பண்றான், இன்னொருத்தால திருப்திப்படுத்துறது. நமக்கு என்ன வேணும், ஒரு 6 அடி இது போர்மை படுத்துக்கிறதுக்கும் நிக்கிறதுக்கும். ஆனா வரவாள்லாம் பாக்கணும், ஆஹா நீ நல்லா வீடு கட்டியிருக்கே, நல்லா இருக்கே அப்படிலாம் சொல்லணும். சோ இதெல்லாம் இன்னொருத்தால திருப்திப்படுத்துறது. நமக்கு அதெல்லாம் அவசியமே கிடையாது. அதான் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கிறவங்கள பகவானை மாத்திரம் தான் திருப்திப்படுத்தணும். நிறைய ஜப்பா பண்றோமா, ஐ எம் ப்ளீசிங் த லார்ட், நிறைய என்னது காலையில எழுந்துக்கிறோமா, நிறைய போகு பண்றோமா, எல்லாம் பகவானை திருப்திப்படுத்தணும். நம்ம பக்கத்துக்காரனுக்கோ நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கோ யாருக்கும் நம்ம போட்டிக்கு இல்லவே இல்லை. சோ நம்ம என்ன ஒரு வீட்டை கட்ட அவன் விரும்பினால் ஏதோ அந்த வீட்டில் நிச்சயமாக வாழ போவதை போல அரண்மனை போன்ற வீட்டினை கட்ட தன்னால் முடிந்த அளவு அவன் முயற்சி செய்கிறான். மேலும் புலனுணர்ச்சிக்கான பெரும் ஏக்கத்தினை வளர்த்துக் கொள்கிறான். இன்னும் வேணும், இதை விட பெஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு அவன் ஏக்கம் இருந்துட்டே இருக்கும். புலனுணர்ச்சிக்கு எல்லையே கிடையாது. அவன் தனது குடும்பத்தினருடன் இருப்பதற்கு, வீட்டிலேயே இருப்பதற்கும், புலனுணர்ச்சியில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கும் எப்பொழுதும் விரும்புகின்றான். இதற்கு முடிவே கிடையாது. இந்த அறிகுறிகள் யாவும் ரஜோகுணத்தின் இயல்புகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம எந்த லெவல்ல இருக்கோம் பார்ப்போம், நாட் அதர்ஸ். எஸ், இப்ப யாருமா கமலவாணி மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு ரமேஷ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வாங்குவோம். ஆஃப்டர் லாங் டைம் ரமேஷ் பிரபுஜி வந்திருக்காரு. எஸ், கமலவாணி மாதாஜி படிங்க. சரிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரகாஷோ பிரவೃತ್ತಿச்ச பிரமாதோ மோக ஏவ ச தமசேதானி ஜாயந்தே விப்ருதே குருநந்தன. அப்பிரகாஷ இருள், அப்பிரவೃத்தி செயலற்ற தன்மை, ச மேலும் பிரமாத பைத்தியக்காரத்தனம், மோக மயக்கம், ஏவ நிச்சயமாக, ச மேலும் தமசி தமோ குணத்தில், ஏதானி இவையெல்லாம், ஜாயந்தே தோன்றுகின்றன, விவருத்தே வளரும் போது, குரு நந்தன குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. பொருளுரை: பிரகாசம் இல்லாத போது அங்கே அறிவு இல்லை. தமோகுணத்தில் இருப்பவன் ஒழுக்க நெறிகளின்படி செயலாற்றுவதில்லை. குறிக்கோள் ஏதுமின்றி அவன் தான் தோன்றித்தனமாக செயலாற்றுகின்றான். வேலை செய்வதற்கான திறன் இருந்தும் அவன் முயற்சி செய்வதில்லை. இதுவே மயக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. உணர்வு இருக்கும்போது அவனது வாழ்வு செயலற்றதாகி விடுகிறது. தமோ குணத்தில் இருப்பவருடைய அறிகுறிகள் இவை. சின்னதா தானே இருக்கு. ஓகே மாதாஜி. இது குருவின் மைந்தனே, குரு வம்சத்து இல்லையா, அது குரு இல்ல, அது நீங்க கரெக்டா தான் படிச்சாள். குருனா அந்த கௌரவர்கள் குரு. ஹரே கிருஷ்ணா. படிக்கணும் மாதாஜி. படிக்கணும் மாதாஜி. இல்ல படிச்சுட்டா கரெக்டா தான் படிச்சானே. நீங்க கரெக்டா குரு தான் சொன்னேன். குரு நம்ம தமிழ்ல கு பூலாம் ஒண்ணுதானே, அப்ப கரெக்டா தான் படிச்சாங்க. சோ பிரகாஷனாக்கா வெளிச்சம், அப்பிரகாஷனாக்கா அதோட ஆப்போசிட் இருட்டு. சோ குருவின் மைந்தனே, தமோ குணம் எதுல கொண்டு போய் சேர்த்துறது, அது தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள்னா என்ன, எக்ஸாக்ட்லி நாட் லைட் இல்லாத தனம்,
இக்னோரன்ஸ். ஒன்னும் உனக்கு புரிஞ்சுக்க வேண்டாம். எது கரெக்டோ அதை தப்பா புரிஞ்சுப்போம், எது தப்பா இருக்கோ அது ராங்கா புரிஞ்சுப்போம். அந்த மாதிரி இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. அந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் நம்ம பார்க்கலாம். பிரகாசம் இல்லாத போது அங்கே அறிவில்லை, இக்னோரன்ஸ். தமோ குணத்தில் இருப்பவன் ஒழுக்க நெறிகளின்படி செயலாற்றுவதில்லை. குறிக்கோள் எதுவுமின்றி அவன் தான் தோன்றித்தனமாக செயலாற்றும். ஒரு கோலே கிடையாது. படிக்கிற காலத்திலும் சரி, அதுக்கப்புறம் பின்ன அடுத்தது என்ன பண்ண போற தெரியாது. அது ஜஸ்ட் வேகபவுண்டா இருப்போம். இன்னும் ஒரு நிலையா நிலையில இருக்க மாட்டோம். சோ அவன் வந்து தான் தோன்றித்தனமாக செயலாற்றுகின்றான். வேலை செய்வதற்கான திறன் இருந்தும் அவன் முயற்சி செய்வதில்லை, சோம்பேறி. இதுவே மயக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. உணர்வு இருக்கும் போதிலும் அவனது வாழ்வு செயலற்றதாகி விடுகிறது. சமோ குணத்தில் இருப்பவனுடைய அறிகுறிகள் இவை. அதெல்லாம் நமக்கு அவ்வளவா புரியாது, ஏன்னா நம்ம அந்த மாதிரி கிடையாது. நம்மளாம் ஹைப்பர் ஆக்டிவ் தானே. எஸ், கமலாவணி மக்கள் படிங்க. 2வது 14 यदा सत्त्वे प्रवृतेत् प्रलयं याति देवभृत् ततो तत्त्वविदां लोकनमलान् प्रतिपद्यते. यथा எப்போது சத்வே சத்வகுணம் பிரவர்த்ததே வளர்ச்சி பெற்று ஆனால் பிரளயம் அழிவு யாத்தி செல்கின்றான் தேகபிருத் உடலையுடைய ததா அச்சமயத்தில் உத்தம விதாம் உத்தம சாதுக்களின் லோகான் உலகங்களை அமலான் தூய்மையான பிரதிபத்தியதே அடைகின்றான். சத்வகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். பொருளுரை: சத்வகுணத்தில் இருப்பவன் பிரம்மலோகம், ஜனலோகம் போன்ற உயர்ந்த லோகங்களை அடைந்து அங்கே தேவர்களின் சுகத்தை அனுபவிக்கின்றான். அமலான் என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. ரஜோ குணத்திலிருந்தும் தமோ குணத்திலிருந்தும் விடுபட்டது என்பது இதன் பொருள். அந்த குணங்கள் ஜட உலகத்தின் கலகங்கள் ஆகும். ஆனால் சத்வகுணம் ஜட உலகில் இருப்பவற்றில் மிகவும் தூய்மையானதாகும். பலதரப்பட்ட உயிர்வாழிகளுக்காக பல்வேறு விதமான லோகங்கள் உள்ளன. சத்வகுணத்தில் மரணமடைபவர்கள் பெரும் முனிவர்களும் பெரும் பக்தர்களும் வாழ்கின்ற லோகங்களுக்கு உயர்வு பெறுகின்றனர். அடுத்தது என்னது ஒரு டாபிக்? சத்துவகுணம் மரண முடியும். ஓகே. சத்துவகுணத்தில் மரணம், இப்ப சில வந்து நல்ல சத்துவகுணத்துல இருக்காங்க, அவங்களுக்கு உடல் எடுத்துன்னு வந்ததுனால அந்த உடலை வந்து விட்டு போகணும் இல்லையா? அந்த ஆத்மா வந்து அந்த உடலை விட்டு வேற உடலுக்கு போகணும். அப்ப அவன் வந்து மரணம் அடையிறதுன்னா அந்த உடலுக்கு மரணம் அடையும் போது அவன் என்ன ஆகுது? ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும், தட் இஸ் மேல் உலகத்துல வந்து அந்த இடத்துல போயிடுவான். தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். சத்துவகுணத்தில் இருப்பவன் பிரம்மலோகம், ஜனலோகம் போன்ற உயர்ந்த லோகங்களை அடைந்து அங்கே தேவர்களின் சுகத்தை அனுபவிக்கின்றான். அமலான், மலம்னா அழுக்கு, அமலான்னா சுத்தம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. ரஜோகுணத்தில் இருந்தும் தமோ குணத்தில் இருந்தும் விடுபட்டது என்பது இதன் பொருள். கிளியர், he is come out of all that ரஜோகுணம் and தமோ குணம், அமலான் என்று இதன் பொருள். இந்த குணங்கள் ஜட உலகத்தின் களங்கங்கள் ஆகும். ஆனால் சத்துவகுணம் ஜட உலகில் இருப்பவற்றில் மிகவும் தூய்மையானதாகும். பலதரப்பட்ட உயிர்வாய்களுக்கு பல்வேறு விதமான லோகங்கள் உள்ளன. சத்துவகுணத்தில் மரணம் அடைபவர்கள் எங்க போவார்கள்? பெரும் முனிவர்களும் பெரும் பக்தர்களும் வாழ்கின்ற லோகங்களுக்கு உயர்வு பெறுகின்றான். அப்போ வந்து இன்னும் கோலோகத்துக்கு போக மாட்டாங்களா மாதாஜி? சொல்லுவதே மாதாஜி, அதான் இப்ப சொல்லுவதே. அப்பவும் போறாங்க. கோலோகத்துக்கு போறதுக்கு இன்னும் அவனுக்கு தகுதி ஆகல. அவன் வெறும் சத்துவகுணத்துல எல்லாம் அவனால போக முடியாது. சத்துவகுணம்னா என்ன இருக்கும்? படிச்சோம் இல்லையா? அதுல பெருமை இருக்கும். நான் தான் பண்ணிட்டேன், நல்ல யாகம் பண்ணேன், பூஜை பண்ணேன், அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு வந்து அந்த இது வந்துடும். நான் பண்ணினேன் இல்லையா, நான் இவ்வளவு நல்லா பண்ணல, எல்லாரும் பார்த்தாங்களே, கொஞ்சம் ஒரு கர்வம், கொஞ்சம் அந்த இது வந்துடும். அப்ப திரும்பி அவன் வந்து he comes into the radar, திரும்பி அந்த மறுபிறவி அதுல வந்து விடுறான். சுத்த சத்துவ நிலையில பண்ணினாதான் வந்து இந்த கிளச்சஸ்ல இருந்து விடுபட்டு போகும். இல்லாட சத்துவகுணம் இஸ் ஆல்சோ நாட் குட், அதுலயும் மறுபிறவி கிடைக்கும். அப்போ கோல் அதுதான் சொல்ல வந்து கரெக்டா நீங்க வந்து கேட்டத. அடுத்தது யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி படி இருக்கேளா? ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கேன். ரஜசி பிரளயம் கத்வா, ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கீஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூட யோனிஷு ஜாயதே. ரஜசி ரஜோகுணத்தில் பிரளயம் அழிவு, கத்வா அடைந்து, கர்ம சங்கி ஷு பல நோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்களின் தொடர்பில், ஜாயத்தை பிறக்கின்றான். ததா அதுபோல
பிரலீன அழிக்கப்பட்டு தமசி சமோகுணத்தில் மூட யோனிஷு மிருக இனங்களில் ஜாயத்தை பிறக்கின்றான். மொழிபெயர்ப்பு: அஜோகுணத்தில் மரணமடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டவர்கள் மத்தியில் பிறக்கின்றான். சமோகுணத்தில் மரணமடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். பொருளுரை: ஆத்ம மனிதன் வாழ்வின் தளத்தை வந்தடைந்து விட்டால் மீண்டும் கீழே செல்வதில்லை என்று சிலர் கருதுகின்றனர். இது சரியல்ல. இந்த பதத்தின்படி தமோ குணத்தை ஒருவன் வளர்த்து கொண்டால் அவன் தனது மரணத்திற்கு பிறகு மிருக இனங்களுக்கு தாழ்த்தப்படுகிறான். அங்கிருந்து மீண்டும் மனித பிறவி எடுப்பதற்காக பரிணாம வளர்ச்சியின் மூலம் அவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். எனவே மனிதனாக வாழ்வதில் உண்மையான கவனமுடையோர் சத்துவகுணத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல சங்கத்தின் மூலம் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வில் நிலை பெற வேண்டும். இதுவே மனித வாழ்வின் குறிக்கோள். இல்லாவிடில் மீண்டும் மனித வாழ்வை அடைவது பற்றிய உத்தரவாதம் தானும் மனிதனுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் படிங்க மாதாஜி. இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரி, இன்னொன்னு பண்ணுங்க. இதுல இருந்து என்ன தெரியாது, நம்ம சில பேர்லாம் அப்படி நினைப்பாதான் மனித பிறவி எடுத்தாச்சு, இனிமே நமக்கு வீழ்ச்சி கிடையாது, இனிமே அடுத்தது டைரக்டா கோலோகம் வந்துடணும், இதுல இருந்து வீழ்ச்சி அடையறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. ஆனாலும் இப்பவே நம்ம நல்ல பக்தியா பசங்களுக்கு எல்லாம் எப்போ சொல்லுவேன், சின்ன குழந்தைகள் தானே இல்லையா, ஸ்கூல் படிக்கிறது, அப்போ காலையில 6 மணிக்கெல்லாம் எங்கிட்டு கிளாஸ்ல உட்காரும், யூனிஃபார்ம்ல போட்டு உட்காருவா, 5:45 யூனிஃபார்ம்ல போட்டு உட்காருவா. அவளோட பக்திக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமே. காலத்தால குளிச்சு யூனிஃபார்ம் போட்டுட்டு they will attend class at 6 o'clock morning. அப்ப நம்ம ஒரு மங்களாரத்தி பாக்கிறதுக்கே நம்ம இப்ப அங்கெல்லாம் அழிச்சுக்கிறோம். அந்த குழந்தைகளுக்கு எப்படி இல்லையா, எப்படி சொல்லி கொடுக்குறாலும் வீட்டுல அது போல அதெல்லாம் பிஹேவ் பண்ணும். அப்ப நான் எப்பவுமே பெருமையா சொல்வேன், நீங்களாம் இந்த ஏஜ்ல நீங்க இதெல்லாம் படிக்கிறீங்க, உங்களோட ஃபியூச்சர்லாம் எப்படி இருக்கும், டென்ஷனே இல்லாம காலேஜா இருக்கட்டும், ஜாபா இருக்கட்டும், they won't have any. ஆனா கண்டினியூ பண்ணாம நடுவில் நிறுத்தினா போச்சு. அதுதான் ப்ராப்ளம். இப்போ இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் எக்ஸாம் அதிக சின்ன 4th standard எக்ஸாம் 5th standard எக்ஸாம்லாம் they take leave. ஆனா சில பேர் வர ஒரு SSC படிக்கிற பொண்ணு கண்டினியூஸா வந்துருக்கா, எனக்கு எக்ஸாம்ல போயிடுது அப்படிங்கிறா. எப்படி போச்சு, நீ தான் லீவ் எடுக்கலன்னா, அதே 8 மணிக்கு தானே ஸ்கூல் போனோம், நான் காத்தால இதை அட்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற. சொல்லவே இல்லை, எக்ஸாம் கூட சொல்லல. ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்களின் மத்தியில் பிறக்கிறான். அது இங்க நம்ம இந்த பௌதிக உலகம் தான். திரும்பி இந்த உலகத்துல அவன் பிறப்பான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். அவன் he will go as an animal. சோ ஆத்மா மனித வாழ்வின் தளத்தை வந்தடைந்து விட்டால் மீண்டும் கீழே செல்வதில்லை என்று சிலர் கருதுகின்றனர். இது சரியில்லை. இந்த பதத்தின்படி தமோ குணத்தை ஒருவன் வளர்த்து கொண்டால் அவன் தனது மரணத்திற்கு பிறகு மிருக இனங்களுக்கு தாழ்த்தப்படுகின்றான். அங்கிருந்து மீண்டும் மனித பிறவி எடுப்பதற்காக பரிணாம வளர்ச்சியின் மூலம் அவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். ரொம்ப கஷ்டம் இதெல்லாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். எத்தனையோ கோடி ஜென்மங்கள் எடுத்து இப்போ ஹியூமன் பீங் மேபி இதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்திருப்போம், அதுல ஏதோ கொஞ்சம் பண்ணிருப்போம், அதுல போராதுன்னு திரும்பி இங்க ISKCON அது இதுன்னு என்னோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதுவும் போறலைன்னா திரும்பி ஒரு அடுத்த நல்ல தேர்ச்சி பெற்று எந்த சாப்டர்ல வருது ஐ டோன்ட் ரிமெம்பர். திரும்பி நல்ல நம்ம ஐ திங்க் லாஸ்ட் சாப்டர்ல படிச்சோம்னு நினைக்கிறேன். ஞானியா இந்த மாதிரி இருந்ததுன்னா அடுத்த ஜென்மத்துல நல்ல அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில பிறந்து அவனுக்கு இன்னும் பிறக்கும் போதே ஒரு பண கஷ்டம் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, எல்லாம் சௌரியமா இருக்கும், வீட்லயும் பக்தி மயமா இருக்கும். அப்போ பிறக்கும் போதே ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இதை சொல்லி பெரியவனாவன் அந்த மாதிரி ஒரு நிலைமை பகவான் கொடுத்துடுவான். ஏன்னா இஸ் தேர், இஸ் வாட்சிங், எல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கார். அது போல அடுத்த பிறவியும் அவனுக்கு கிடைக்கும். சோ என்ன படிச்சிருந்தோம் நம்ம இங்க, பரிணாம வளர்ச்சியின் மூலம் அவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். எனவே மனிதனாக வாழ்வதில் உண்மையான கவனமுடையோர் சத்துவ குணத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல சங்கத்தின் மூலம் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வில் நிலை பெற வேண்டும். நல்ல சங்கம்னா எப்படி லிட்மஸ் டெஸ்டா பாக்குறதுக்கு அப்படி இல்லை. யாரெல்லாம் ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்லிட்டு இருக்காளோ கிருஷ்ணா கான்சியஸ்ல, அதுலயும் சில பேர் எல்லாம் மம்பு தும்பு, அதுல பிரைடு பொறாமை எல்லாம் இருக்கு. ISKCON மங்களூர்ல பார்த்தோன்னா எக்கச்சக்கமா இருக்கு. மங்களூர்னு இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. நீ பெருசா நான் பெருசா. அப்ப அந்த சங்கத்துல விடுபட்டு நம்ம நம்மளே கண்டு வந்துடலாம். ஒரு மாதிரி நமக்கு தெரிஞ்சு போயிடும் இது சரியில்லை அப்படின்னு. சோ நம்ம என்னது மெயினா கிருஷ்ணா கான்சியஸ் அந்த மாதிரி சங்கத்துல நம்ம கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணலாம். நிறைய கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, எக்கச்சக்க கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. சோ எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறது அதுவும் பார்க்கணும் இல்லையா. நம்ம பௌதிக உலகத்தையும் நம்ம we are all committed. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் அவ சௌரியத்துக்கு ஏற்ப டைமும் பார்க்கணும். இப்போ கமலாவணி மாதாஜியோட டைமிங் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஷி கேனாட் அட்டென்ட், பட் மாதாஜியோட டைமிங்ல என்னெல்லாம் இருக்கும் நீங்க அட்டென்ட் பண்ணலாம். சோ இதுவே மனித வாழ்வின் குறிக்கோள். எப்பவும் கிருஷ்ண உணர்வுல இருக்கும். அதுக்கு என்ன வேணும், சங்கம் வேணும், சத்சங்கம் வேணும். வீட்டு பக்கத்துல அந்த மாதிரி இல்லையா, வீட்டுக்குள்ளே அப்படி இல்லை, வீட்டு பக்கத்துல இல்லைன்னா இந்த மாதிரி ஆன்லைன்ல நம்ம அந்த சங்கத்தை வளர்த்துன்னு பண்ணணும். இல்லாவிடில் மீண்டும் மனித வாழ்வை அடைவது பற்றிய உத்தரவாதம் மனிதனுக்கு கிடையாது. இதெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்கு. ஸோ we have to believe.
எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. கர்மண கர்மண சுக்ருதஸ்யாகு கர்மண சுக்ருதஸ்யாகு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜஸ்து பலம் துக மஞ்ஞானம் தமசக பலம். கர்மண செயலின் சுக்ருதஸ்ய புண்ணிய ஆகு கூறப்படுகின்றது. சாத்விகம் சத்துவகுணத்தில் நிர்மலம் தூய்மைப்படுத்தப்பட்ட பலம் விளைவு ரஜச ரஜோகுணத்தில் தூ ஆனால் பலம் விளைவு துகம் துக்கம் அஞ்ஞானம் அறியாமை தமச தமோகுணத்தின் பலம் விளைவு. மொழிபெயர்ப்பு புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றன. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும் தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. பொருளுரை சத்வகுணத்தில் செய்யப்படும் புண்ணிய செயல்கள் தூய்மையை விளைவிக்கின்றன. எனவே மாயிலிருந்து விடுபட்ட சாதுக்கள் மகிழ்ச்சியில் நிலைபெறுகின்றன. ஆனால் ரஜோகுணத்தின் செயல்கள் துன்பமே உருவானவை. பௌதிக இன்பத்திற்காக செய்யப்படும் எந்த ஒரு செயலும் தோல்வியுறுவது நிச்சயம். உதாரணமாக வானுயர்ந்த கட்டிடம் ஒன்றினை ஒருவன் கட்ட விரும்பினால் அது கட்டப்படுவதற்கு முன்பு மக்கள் நிறைய துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அது கட்டப்படுவதற்கு செலவழிப்பவன் அத்தகைய செல்வத்தை சேகரிக்க மிகவும் சிரமத்துடன் உழைக்க வேண்டும். மேலும் கட்டிடத்தை உருவாக்க சேலை செய்யும் மனிதர்கள் உடலால் மிகவும் பாடுபட வேண்டும். இத்தகைய துயரங்கள் இருக்கின்றன. எனவேதான் ரஜோகுணத்தின் மயக்கத்தின் கீழ் செய்யும் எல்லா செயல்களும் நிச்சயமாக பெருந்துன்பங்கள் நிறைந்தவை என்று பகவத்கீதை கூறுகின்றது. என்னிடம் இந்த வீடு உள்ளது, என்னிடம் பணம் உள்ளது என்ற பெயரளவிலான மனமகிழ்ச்சி வேண்டுமானால் சற்று இருக்கலாம், ஆனால் அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. தமோகுணத்தை பொறுத்தவரையில் அதை செயலாற்றுபவனிடம் அறிவு என்பதே இல்லை. அவனது செயல்கள் தற்போது துக்கத்தையும் பின்னர் மிருக வாழ்வினையும் அவனுக்கு விளைவிக்கின்றன. மிருக வாழ்வு எப்போதும் துன்பமயமானது. மயக்கம் சக்தியான மாயின் கீழ் இருக்கும் மிருகம் அதனை புரிந்து கொள்வதில்லை. என்ற போதிலும் அது துன்பமயமானதே. அப்பாவி மிருகங்களை கொல்வதும் தமோகுணத்தில் செய்யப்படுவதாகும். மிருக நோயாளிகள் எதிர்காலத்தில் தங்களை கொல்வதற்கு ஏற்ற உடலை மிருகம் பெற போகின்றது என்பதை அறியார்கள். இதுவே இயற்கையின் சட்டம். மனித சமூகத்தில் ஒருவன் மற்றொரு மனிதனை கொண்டால் தூக்கிலிடப்படுகிறான். இந்த தேசத்தின் சட்டம். முழு உலகமும் பரமபுருஷனின் கட்டுப்பாட்டில் இருப்பதை அறியாமையின் காரணத்தினால் மக்கள் காண்பதில்லை. ஒவ்வொரு உயிர் வாழியும் முழு முதற் கடவுளின் மைந்தனே. இது ஒரு எறும்பு கொல்லப்படுவதை கூட அவர் பொறுத்துக் கொள்வதில்லை. அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும். எனவே நாக்கின் சுவைக்காக மிருகங்களால் கொள்ளுதல் மிகவும் சிகைத்தரமான அறியாமை. இறைவன் பல அருமையான பொருள்களை வழங்கியிருப்பதால் மிருகங்களை கொல்வதற்கு தேவை மனிதர்களுக்கு கிடையாது. கொல்வதற்கான தேவை மனிதர்களுக்கு கிடையாது. இருந்தும் ஒருவன் மாமிச உணவை உண்பதில் ஈடுபட்டால் அவன் அறியாமையில் செயல்படுகிறான் என்பதும் மிகவும் இருண்ட எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டுள்ளாம் என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். மிருகவதையின் பற்பல வகைகளில் பசுவை கொள்வது மிகவும் கொடூரமானது. ஏனெனில் பாலை வழங்கும் பசு நமக்கு எல்லாவிதமான இன்பத்தையும் கொடுக்கின்றது. பசுவதை என்பது மிக மிக கீழ்த்தரமான அறியாமை. வேத இலக்கியத்தில் ரிக்வேதம் 9.46.4 கோபி பிரணீத மஸ்தரம் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது பாலால் பூரண திருப்தி அடைந்த மனிதன் பசுவை கொல்ல விரும்பினால் அது மிகவும் கொடூரமான அறியாமை ஆகும். வேத இலக்கியத்தில் பின்வருமாறு ஒரு பிரார்த்தனை இருக்கின்றது. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண்ய சிதாயச ஜெகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. பெருமானே, பசுக்களுக்கு பிராமணர்களுக்கும் நலன் விரும்பி நீரே, மேலும் மொத்த மனித சமுதாயம் மற்றும் உலகத்தில் நலன் விரும்பியே தாங்களே. விஷ்ணு புராணம் 1.19.65. இதன் பொருள் என்னவெனில் பசுக்கள் மற்றும் அந்தணர்களின் பாதுகாப்பு பிரார்த்தனையில் விசேஷமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தணர்கள் ஆன்மீக கல்வியின் சின்னம், பசுக்களோ மிகவும் மதிப்புள்ள உணவின் சின்னம் என்பார். இவ்விரு உயிர்வாழிகளும், அதாவது பிராமணர்களும் பசுக்களும் எல்லாவித பாதுகாப்பும் கொடுக்கப்பட வேண்டியவர்கள். அதுவே உண்மையான நாகரிக வளர்ச்சி. நவீன மனித சமுதாயத்தில் ஆன்மீக ஞானம் அலட்சியப்படுத்தப்பட்டு பசுவை ஊக்குவிக்கப்படுகிறது. இதனால் மனித சமுதாயம் தவறான பாதையில் முன்னேறி கொண்டு தனது சுய வாழ்விற்கான வழியை கொண்டு இருக்கின்றது. எனவே புரிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு நாகரிகம் தங்களது குடிமக்களை அடுத்த பிறவியில் மிருகங்களை ஆக்குமாறு வழிநடத்துகின்றதோ அது நிச்சயமாக மனித நாகரிகம் அல்ல. தற்கால மனித நாகரிகம் ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் அபாயகரமாக வழிதவறி நடத்தப்படுகின்றது என்பது உண்மையே. இது மிகவும் பயங்கரமான காலமாகும். மனித வர்க்கத்தை மாபெரும் அபாயத்திலிருந்து காப்பதற்காக மிகவும் எளிய வழிமுறையான கிருஷ்ண உணர்வினை எல்லா நாடுகளும் கவனத்துடன் வழங்க முன்வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவருக்கு என்ன ஒரு இது இல்லையா, பிரபுபாதா இதெல்லாம் இந்தியன்ஸ்க்கு எழுதவே இல்லை. அவர் யார திருத்த ஆரம்பிச்சார். அமெரிக்கன்ஸ் யாரெல்லாம் ஹிப்பியா இருக்கணும், இவ்வளவு தைரியமான இல்லையா, அவங்களாம் அப்படி மோசமா இருந்தவங்க. அவளெல்லாம் திருத்தி அவருக்கு எந்த ஒரு அவர் அப்படி ஆணிதரமா இப்படிதான் இருக்கணும், காலையில எழுந்துக்குதான் வேணும், அங்க போயிட்டு அங்க அவ்வளவு குளிர் அங்க, ஆனா குளிக்கதான் வேணும், அந்த இதை சிக்கா வச்சுக்கணும், குடும்பி எல்லாம் வச்சுக்கணும்,
எல்லாம் ஃபாலோ பண்ணாங்களே. அங்க போயிட்டு மிருகவாதை பண்ணக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு அங்க குளிர்ல அவளுக்கு அந்த என்னது என்ன விஸ்கியா வாட்டவர் அந்த ஹார்ட் ட்ரிங்க் அதெல்லாம் குடிக்கதான் வேணும், இன்னும் வார்மா வச்சுக்கிறதுக்கு. நோ டீ காஃபி, நோ ஆனியன் கார்லிக். அங்க ஆனியன் இல்லாம ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, சமைக்கவே தெரியாது. நம்மளும் அந்த லெவல்ல தான் இருப்போம் வச்சுக்கோம். ஆனா அந்த அந்த கிளைமேட்டுக்கு அவருக்கு வேண்டி இருக்கு. இதுதான் அவர், he was very stern. இதுதான் நாங்க ஃபாலோ பண்றோம். அண்ட் சோ மெனி பீப்புள், அதெல்லாம் அந்த ஒரு பவர் அவர்கிட்ட இருந்தது. நம்ம எல்லாம் போயிட்டு நான் இவ்வளவு பேர்கிட்ட சொல்றேன் 18 நாள், இப்ப நிறைய பேர் நம்ம சொல்றோம் இல்லையா, இது அடுத்தது இப்ப செப்டம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதாவது ஸ்டூடெண்ட் 2 கிளாஸ் எடுத்தேன், லெவல் 2லயும் சொன்னேன், லெவல் 1 குழந்தைகிட்டையும் சொன்னேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னேன், எல்லாம் சொல்றோம் மத்தாஜி, யாருமே ஜாயின் பண்றது இல்லை. நம்ம கிட்ட அவ்வளவுதான் பவர் இருக்கு. நம்ம ஒரு ஆள் 2 ஆள் ஒரு 10 பேர்ட்ட சொன்னாலும் யாரும் ஜாயின் பண்றது இல்லை. அந்த அவர் போயிட்டு கமாண்ட் பண்ணி அவ்வளவு பெரிய கோயில் கட்டி எல்லாம் பண்ணிருக்காருன்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு அந்த தெய்வீக சக்தி இருந்திருக்கு இல்லையா. அவர் சொல்லி அது வேற ஊர்ல போய், நம்ம ஊரா இருந்தாலும் ஏதோ அவர் எனக்கு தெரியும் ரெண்டாவது ரெக்கமெண்டேஷன் வந்து அவரை நம்பலாம். அங்க வெளியூர்ல யார் எவன் ஒன்றும் தெரியாது. பட் அதுக்கு வேண்டியாவது அவரை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணு. ஓகே, அப்புறம் என்னது, புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை. புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றது. இது எப்படி துக்கம் எப்படி வரும்? இது வந்து சத்துவகுணத்தை எல்லாம் நல்லது பண்றோம், பகவான் பண்ணி பண்றோம், ஹாப்பியா we feel happy, அதோட இதோட அவுட்கம் ஹாப்பி. ரஜகுணத்திலேயே துக்கம் வரும்னா திருப்தி ஆகாது. ரஜகுணத்தை சோ ஆக்டிவ்லி அதுவும் பண்ணும் இதுவும் பண்ணும் இதுவும் பண்ண, அது எது பண்ணாலும் அது திருப்தி ஆகாது. என்ன பண்ணணும் சோ there is no end at all. He will never feel satiate. நான் பண்ணி முடிச்சுட்டேன், வெரி ஹாப்பி. அந்த எண்ணம் வரவே வராது. இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் இது கூட கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கணும், அந்த மாதிரி அவனுக்கு தோண்டிட்டே இருக்கும். சோ அதான் ரஜகுணத்துல வந்து அவனுக்கு திருப்தியே கிடையாது. அதனால அவன் எப்பவும் துக்கத்துல இருப்பான். தமோ குணத்துல தான் ஒண்ணுமே பண்ண மாட்டான், சோம்பேறியா இருக்கும். செய்யப்படும் செயல்கள் அல்ல அப்படி பண்ணாலும் எல்லாம் தப்பா பண்ணுவோம், முட்டாள்தனத்தில் முடிகின்றன. சத்துவகுணத்தில் செய்யப்படும் புண்ணிய செயல்கள் தூய்மையை விளைவிக்கின்றன. எனவே மாயையிலிருந்து விடுபட்ட சாதுக்கள் மகிழ்ச்சியில் நிலை பெறுகின்றனர். மாயையில சிக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியும். ஆனால் ரஜகுணத்தின் செயல்கள் துன்பமே உருவானவை. பௌதிக இன்பத்திற்காக செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் தோல்வியுறுவது நிச்சயம். எல்லாமே நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகும், எல்லாமே எப்பவுமே நம்ம வந்து ஜெயிப்போமா? முடியாது. சில இடத்துல தோல்வியும் உருவரும். உதாரணமாக, வானுயர்ந்த கட்டிடம் ஒன்றினை ஒருவன் கட்ட விரும்பினால் அது கட்டப்படுவதற்கு முன்பு மக்கள் நிறைய துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். கட்டிடத்திற்காக செலவழிப்பவன் அத்தகைய செல்வத்தை சேகரிக்க மிகவும் சிரமத்துடன் உழைக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் அதுல இருந்து என்னது பணத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். அவனோட எல்லாம் என்னது இஎம்ஐ கட்டணும், லோன் வாங்கினா போச்சு, அந்த மாசத்துல இஎம்ஐ வரத்துக்குள்ள சம்பாதிச்ச சாப்பிடணுமோ இல்லையா, அந்த இஎம்ஐ கட்டணமே சொல்லிட்டு அந்த டென்ஷன்லயே பாதி விசிறு போயிடும் அவனுக்கு. பாவம், என்ன பண்ண முடியும்? நான் நல்ல வீடு வேணும்னாக்கா அந்த மாதிரி வீடு இல்லவே இல்லை. அவங்களுக்கு எல்லாம் வீடு கட்டதான் வேணும். இருக்கு ஆல்ரெடி வீடுனாலும் 4 வீடு எனக்கு வாங்கணும். அதை விட நல்ல ஏரியால ஒரு அவனோட என்ன இந்த தமிழ்நாட்டுல இருந்து ஓஎம்ஆரா அதெல்லாம் கேட்டிருக்கேன். எனக்கு என்ன ஏரியா தெரியாது, சொல்லி கேட்டிருக்கேன். ஓஎம்ஆர்லாம் ரொம்ப பெரிய பாஷ் லொக்காலிட்டி அப்படின்னு. சோ அங்கெல்லாம் வீடு வாங்கணும். அங்க அப்படி ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ். யூ நோ வாட், ஐ ஹேவ் a house in OMR. அப்படியா? அப்படி நம்மள ஒரு மாதிரி அப்படி பாப்பா. அந்த மாதிரி ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ஒரு கற்பனைக்கும் இதெல்லாம் பண்ணும்போது, ஆனா எத்தனை சித்திரவதை இல்லையா, இதெல்லாம் யார் நம்ம கொண்டு போறோமா கிடையாது. பாதி விஷயம் அப்படியே போயிடும். அப்புறம் இருக்கிறவங்க சண்டை போட்டுப்பாங்க, இது என்னுடைய வீடு இல்லை எனக்கு, அப்புறம் கோர்ட் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சோ அதெல்லாம் இதெல்லாம் படிக்கதான் அதெல்லாம் புரியறது. எந்த ஒரு செயலும் தோல்வியுறுவது நிச்சயம். உதாரணமாக, வானுயர்ந்த கட்டிடம் ஒன்றினை ஒருவன் கட்ட விரும்பினால் அது கட்டப்படுவதற்கு முன்பு மக்கள் நிறைய துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். கட்டிடத்திற்காக செலவழிப்பவன் அத்தகைய செல்வத்தை முதல்ல சேகரிக்க வேண்டும், மிகவும் சிரமத்துடன் உழைக்க வேண்டும். மேலும் கட்டிடத்தை உருவாக்க வேலை செய்யும் மனிதர்கள் உடலால் மிகவும் பாடுபட வேண்டும். இத்தகைய துயரங்கள் இருக்கின்றன. எனவே தான் ரஜோகுணத்தின் மயக்கத்தின் கீழ் செய்யப்படும் எல்லா செயல்களும் நிச்சயமாக பெரும் துன்பங்கள் நிறைந்தவை என்று பகவத்கீதை கூறுகின்றது. ஒரு வீடு கட்டினா மாத்திரம் வருமா? அப்புறம் அதுல எல்லாம் உட்காரத்துக்கு எல்லாம் பெரஃபேன் வேணுமே, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா பாஷா இருக்கும். அப்புறம் வந்தவங்களுக்கு இவ்வளவு நல்ல வீடு வாங்கியிருக்கேன், அப்போ வந்தவங்களுக்கு எல்லாம் வெறுமா சரி தண்ணி கொடுத்துட்டு அனுப்ப முடியுமா? அது போல ஒரு சாப்பாடு எல்லாம் கொடுக்கணும், நம்ம ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணணுமே. அதெல்லாம் சிக்கல் இருக்கு. அதை விட நம்ம சாதாவா இருந்ததுனாக்க போதும். எனவே தான் ரஜோகுணத்தின் மயக்கத்தின் கீழ் செய்யப்படும் எல்லா செயல்களும் நிச்சயமாக பெருந்துன்பங்கள் நிறைந்ததே என்று பகவத்கீதையில் கூறுகின்றன. என்னிடம் இந்த வீடு உள்ளது, என்னிடம் பணம் உள்ளது என்று பெயரளவிலான மன மகிழ்ச்சி வேண்டுமானால் சற்று இருக்கலாம். அது இப்ப செக்யூரிட்டி ரீசனுக்கு வச்சுக்கலாம். அதுவும் என்னது, பகவான் பேர்ல பக்தி அவ்வளவு இல்லை, எனக்கு கான்பிடன்ஸ் கிடையாது, பகவான் ஃபெய்த் இருந்தா அவன் வந்து அது கூட கண்டிக்கவே மாட்டான்.
எல்லாம் நல்லதுதான் இருக்கும். எங்களோட பணம் இல்ல, அப்ப பெரிய வியாதி கொடுத்துட்டு வரேன் என்ன. சரி, அப்படி பெரிய வியாதி வந்தேன்னா எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையா, சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்து ஏன் நமக்குன்னு நல்லா பாத்துக்கிற போல அந்த மாதிரி இருப்பாங்களே, அதே போல ஒரு டாக்டர் வரமாட்டாங்களா, நர்ஸ் இருக்க மாட்டாங்களா, அந்த நம்பிக்கை நம்ம போகணும். சரி, நம்ம கிட்ட பணம் இல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் படுத்து வரணும், வேற வழி இல்ல. ஆனா அதே கான்பிடென்டா இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கும், சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா பாத்துப்பா. நான் இப்ப என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நானே சொல்றேன். கவர்மெண்ட் இப்ப பெருசான அப்புறம் தெரியாதோ அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருக்குதா, ஆனா நல்லா பாத்துட்டாலே அப்படி அந்த டைம்ல ஐ வாஸ் ஸ்மால். அப்ப எனக்கு தெரியாது இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பிரைவேட் எல்லாம் தெரியாது. எங்க அப்பாவை தான் அட்மிட் பண்ணிருந்தாங்க, ஹார்ட் அட்டாக், யாரும் இருக்கல, அப்ப வந்து அட்மிட் பண்ணிட்டோம். அதுதான் பக்கம் இருந்தது, அட்மிட் பண்ணோம். அப்பெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது கவர்மெண்ட் என்ன இது என்ன ஒன்றும் தெரியாது. இப்ப கொஞ்சம் வளர்ந்து நம்ம எல்லாம் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும்போது ஓஹோ நோ கவர்மெண்ட் டிஸ்பென்சரி, நாங்க பிரைவேட் அந்த என்ன எம்டிட்டு தான் காட்டுவோம். ஒரு சின்ன தும்மல் வந்தாலும் கூட நாங்க எம்டிட்டு தான் போவோம், பிசிஷியன்ட்டு போக மாட்டோம், ஜெனரல் பிசிஷியன்ட்டு போக மாட்டோம். இந்த மாதிரி நம்ம இப்போ பணம் அந்த பர்ஸ்ல உட்கார்ந்து அதெல்லாம் நிறைய அறிவு வளர்ந்தா இதெல்லாம் தான் கன்ஃபியூஷன். ஓகே, எனவே தான் ரஜோகுணத்தின் மயக்கத்தின் கீழ் செய்யப்படும் எல்லா செயல்களும் நிச்சயமாக பெருந்துன்பங்கள் நிறைந்தவை என்று பகவத்கீதை கூறுகின்றது. என்னிடம் இந்த வீடு உள்ளது, என்னிடம் பணம் உள்ளது என்று பேரளவிலான மன மகிழ்ச்சி வேண்டுமானாலும் இருக்கலாம், சற்று இருக்கலாம். ஆனால் அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. தமோ குணத்தை பொறுத்தவரை அதில் செயலாற்றுபவனிடம் அறிவு என்பதே கிடையாது. அவன் என்னது, அவனது செயல்கள் தற்போது துக்கத்தையும் பின்னர் மிருக வாழ்வினையும் அவனுக்கு விளைவிக்கின்றன. துக்கம்னு அவன் பண்ற வேலையெல்லாமே அபத்தமா இருக்கும், நல்லதெல்லாம் எதெல்லாம் கெட்டதா இருக்கோ அதெல்லாம் சரியா இருக்குன்னு வாதாடி அதே தான் பண்ணுவோம். எதெல்லாம் ரைட்டா இருக்கோ அதை ராங் மென்ஷன் பண்ண மாட்டான். வந்து அவன் பண்ற வேலையே எல்லாம் தப்பா பண்ணுவோம். அண்ட் இஸ் கோயிங் டு பிகம் அது அனிமல் வாழ்க்கை தான் அவனுக்கு கிடைக்கும் அடுத்த ஜென்மத்திலையும். இந்த ஜென்மத்திலயும் அந்த மாதிரிதான் இருக்கும். சோ அது வந்து அப்போ விளைவிக்கின்றது. மிருக வாழ்க்கை எப்பொழுதும் துன்பமயமானது. மயக்க சக்தியான மாயையின் கீழ் இருக்கும் மிருகம் அதனை புரிந்து கொள்வதில்லை. அவனு மிருகம்னே பண்ணிட்டா என்ற போதிலும் அது துன்பமயமானதே. அப்பாவி மிருகங்களை கொல்வதும் தமோ குணத்தில் செய்யப்படுவதாகும். இப்ப நம்ம வந்து இதுல பகவத்கீதை படிக்கிறதுனால தெரியறது, ஓஹோ அதுக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயே ஒரு பரமாத்மா இருக்கு, எல்லாரையும் சமத தர்சனமா பாக்கணும் அப்படி இப்படின்னு இதெல்லாம் தெரியாது இல்லையா. இப்ப நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாமே அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் சொல்ல போச்சுன்னா ஆஸ் அ ஃபுட் தான் பார்ப்பா. நான்வெஜ் சாப்பிட்றவாளுக்கு ஒரு ஃபிஷ் பார்த்தாலும் சரி, இல்ல ஒரு என்ன ஆடை பார்த்தாலும் சரி, முஸ்லிம்ஸ் சொல்லக்கூடாது பேர்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு யாரு இருந்தாலும் அவளுக்கெல்லாம் என்னது அது சாப்பாடா தான் பாக்குறேன். அப்படி பார்த்தா நீங்க எல்லாம் பிளான்ட்ஸ் எல்லாம் கொல்லறது இல்லையா, பிளான்ட்டுக்கு உயிர் இருக்கே அப்படின்பா. வாதாடுனா நினைச்சா இப்படி வேணா வாதாடணும். ஆனா நம்ம பிளான்ட் ஒரு கத்திரிக்காயை எடுத்தோம், இல்ல ஒரு டொமேட்டோ எடுத்தோம், ஏதோ ஒரு செடியில எடுத்தோம், செடி அப்படி செத்து போயிடுறதா கிடையாது. செடி இன்னும் நிறைய கொடுக்கும். நம்ம அதை கட் பண்ண இன்னும் நல்லா வளர்ந்துட்டே ஒரு ஃபுல் ரூட்டோடய அப்படிங்கிறோம். அப்படி இல்லையே ஆடு மாடு எல்லாம் கட் பண்றது அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஃபுல் அந்த உயிரே போச்சே. ஒரு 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 கண்ணு ஊட்டி இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா தாய் பாடிய வதம் பண்ணினா அது அம்மா போனது அவளுக்கு அவ்வளவு அறிவு கிடையாது, எனக்கு பார்த்துட்டு இருக்கும், அவ்வளவுதான். நம்ம ஹியூமன் பீங்கா இருக்குன்னா அலறி அவ்வளவு இது வரும் எனக்கு. ஆனா இதெல்லாம் பண்ணறது கூடாது. சோ அது அந்த காலத்திலே இருக்கு, பிரபுபாத எழுதின காலத்திலே நடக்கிறது. இதெல்லாம் இன்னமும் கண்டினியூ ஆயிட்டு. எஸ், எங்க படிச்சிருந்தேன். தமோ குணத்தில் செய்யப்படுவதால் மிருக கொலையாளிகள் அப்பாவி மிருகங்களை கொல்வதும் தமோ குணத்தில் செய்யப்படுவதாகும். மிருக கொலையாளிகள் எதிர்காலத்தில் தங்களை கொல்வதற்கு ஏற்ற உடலை மிருகம் பெற போகின்றன. மிருக கொலையாளிகள் யாரு இந்த மிருகத்தெல்லாம் கொண்டு இது பண்றாங்களோ அவங்க எல்லாம் எதிர்காலத்துல என்னது, தங்களை கொல்வதற்கு ஏற்ற உடலை மிருகம் பெறப்போகின்றது என்பதை அறியார்கள். அவனும் வந்து they will also become ஒரு victim of another. ஒரு நம்ம அவங்க அனிமலா போயிடுவான், அடுத்த ஒரு அனிமல் வந்து இது பண்ணுவார். பட் என்ன சில பேர் என்ன சொன்னா அதுதான் உலக நியதி, ஒரு பெரிய மீன் வந்து சின்ன மீனை தான் கொண்டு அதை சாப்பிடும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவா. அது அனிமல் கிங்டம்க்கு அது வந்து பொருந்தும், நாட் ஃபார் அஸ். இப்ப நம்ம எல்லாம் அதான் ஹியூமன் பீங்க்கு அழகா சின்ன சின்ன பல்லு தான் கொடுத்துருக்கா, நகமெல்லாம் அவ்வளவு குட்டி குட்டி நகை தான், அவ்வளவு பெருசா போறோம் அப்படி இல்லாம இருக்கு நமக்கு இல்லையே. அப்ப ஆனாலும் நான்வெஜ் சாப்பிடும்போது என்னது, இந்த கையாலையும் பல்லாலையும் சாப்பிடலன்னா அந்த கத்தியால ஃபோர்க்கு நைஃப் அதெல்லாம் கொடுத்துருக்கா. அதெல்லாம் இங்கிலீஷ்காரங்க எல்லாம் கண்டுபிடிச்சது பண்ணி அப்படியாவது சாப்பிடணும், இறைச்சி சொல்றாங்க அதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. சோ பேட். அப்ப என்னது, அதெல்லாம் குழந்தைகளோட ஸ்லைட்ஸ்ல அழகாகும். அந்த மாதிரி சாப்பிட்டு பழகணும்னா அடுத்த ஜென்மம் வெயிட் பண்றோம். நீ வந்து ஒரு சிங்கமோ புலியா போயிடும், உனக்கு அது போல கோரப்பல்லும் நகமெல்லாம் கொடுக்குறேன், நீ வந்து அதுதான் அப்புறம் உனக்கு பிடிக்கும்னா நீ அந்த லைஃப் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவானே அனுப்புவார் அப்படின்னு.
அப்போ என்னது, அப்ப நம்ம அதெல்லாம் சாப்பிட வேண்டாம். மிருக கொலையாளிகள் எதிர்காலத்தில் தங்களை கொல்வதற்கு ஏற்ற உடலை மிருகம் பெற போகின்றது என்பதை அறியார்கள். இதுவே இயற்கையின் சட்டம். மனித சமூகத்தில் ஒருவன் மற்றொரு மனிதனை கொன்றால் தூக்கிலிடப்படுகிறான். இது தேசத்தின் சட்டம். முழு உலகமும் பரமபுருஷரின் கட்டுப்பாட்டில் இருப்பதை அறியாமையின் காரணத்தினால் மக்கள் காண்பதில்லை. ஒவ்வொரு உயிர் வாழியும் முழுமுதற் கடவுளின் மைந்தனே. ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளிய சின்ன ஒரு இது மஸ்கிட்டோல இருந்து நம்ம மஸ்கிட்டோ கொலை பண்றோம், அதுவும் தப்புதான், டெஃபினட்டா தப்பு. ஆனா நான் இந்த வேற ஒரு குருஜி சொல்றேன், ஆனா நம்மளை கடிக்கிறதே, அப்போ அது கொலை பண்ணலாம் அப்படின்னு. ஆனா எது கடிச்சதுன்னு தெரியாதே. ஏதோ ஒரு கொசு கடிச்சு இந்த சைடு போயிருக்கோம், ஆனா நம்ம இந்த சைடு பாக்குற ஒரு கொசுவா கொன்னுடுவோம். அது அப்படி முழிக்கும், நான் என்ன பண்ணேன்ப்பா, நீ எதுக்கு என்ன கொன்னேன் அப்படின்னு. ஏன் அதுக்கு மூளை இருந்தா பாவம், அது சின்ன கொசு தானே. இருந்தாலும் தப்புன்னா தப்புதான் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிறைய சின்ன தப்பு நடந்து போயிட்டே இருக்கோம். எறும்பு, சின்ன எட்டுக்கால் பூச்சி கண்ணுக்கே தெரியாது. சோ எல்லாம் நம்ம கொலை பண்ணதான் செய்யறாங்க. அதான் நிறைய நாம ஜபம் சொல்லும் போது அது தெரியாம பண்ற தப்பு எல்லாம் பகவான் எல்லாம் இரேஸ் பண்ணிடுறோம். சோ ஒவ்வொரு உயிர் வாழி முழுமுதற் கடவுளின் மைந்தனே, அகம் பீஜ பிதா அப்படிங்கிறாரே. சோ ஒரு சிறு எறும்பு கொல்லப்படுவதை கூட அவர் பொறுத்து கொள்வதில்லை. அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும். கண்டிப்பா நமக்கு அதுக்கு இருக்கு. எனவே நாக்கின் சுவைக்காக மிருகங்களை கொள்ளுதல் மிகவும் கீழ்த்தரமான அறியாமையாகும். இறைவன் பற்பல அருமையான பொருள்களை வழங்கி இருப்பதால் மிருகங்களை கொள்வதற்கான தேவை மனிதர்களுக்கு கிடையாது. அது இல்லாம எவ்வளோ வளர்ச்சி, எல்லாம் விளைச்சல் இருக்கு. இது வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்கு. ஒரு மிருகத்தை கொன்னாதான் நம்மளால சாப்பிட முடியும். அந்த கதி இல்லையே. நம்ம நாட்டுல எல்லாமே கிடைக்கணும். ஒரு கண்ட்ரில இருக்கும், ஒண்ணுமே கிடைக்காத, வேற ஒண்ணு எல்லாமே வறண்டு இருக்கும். ஒரு ஆப்பிரிக்கா அந்த மாதிரி ஒரு பின்தங்கிய இதுல எல்லாம் வேற வழியில, அப்போ மிருகத்தை கொண்டுதான் சாப்பிடணும். என்ன சாப்பிடணும், ஆனா ஒன்னும் விளைச்சல் இல்லை. வேற எங்கேயிருந்து கொண்டு வரணும்னா அவ்வளவு காஸ்ட்லியா இருக்கும். என்ன பண்ணுவா, அதுக்குன்னு ஏதாவது ஆடு தானே இல்லையா, ஆடு இல்லையா, கோழி எல்லாம் வளர்ப்பா. அட்லீஸ்ட் அந்த முட்டையை சாப்பிடுவா. அப்புறம் இந்த கோழி சாப்பிடுவா, சிக்கன் ஐ டோன்ட் நோ. சோ அந்த மாதிரி வேற வழி இல்லாம அவங்க பண்றாங்களா? இப்ப நம்ம அட்லீஸ்ட் அந்த ஸ்டேஜ்ல இல்லையே. வேர் ஆல் வெல், நிறைய நம்ம கண்ட்ரில எல்லாம் விளையாடும். ஓகே, எங்க இருந்தேன்னா, மிருகங்களை கொல்வதற்கான தேவை மனிதர்களுக்கு கிடையாது. இருந்தும் ஒருவன் மாமிச உணவு உண்பதில் ஈடுபட்டால் அவன் அறியாமையில் செயல்படுகிறான் என்பதும் மிகவும் மிகவும் இருண்ட எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டுள்ளான் என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். மிருகவதையின் பற்பல வகைகளில் பசுவை கொள்வது மிகவும் கொடூரமானது. ஏன்னா அந்த பசு மில்க் கொடுக்கலையா போச்சு, அப்படின்னு அது எவ்வளவு பாவம் இல்லையா அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். மிருகவதையின் அதே நம்ம ஹியூமன் பீங்கே பார்க்கலாம் இல்லையா? ஒரு தாய் எவ்வளவு நாள் தான் பால் சுரக்கும். அந்த குழந்தை கொஞ்சம் பெருசா வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஆயாச்சு, அந்த குழந்தை பெருசாச்சு, இந்த ஃபீமேல கொன்னுடுங்க அப்படின்னு சொல்றோமா? முடியறது இல்லை இல்லையா? அதே போலதானே அனிமல் இல்லையா? பாவம், பெரிய சில இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் தட் இஸ் அ ஃபேக்ட். மிகவும் இருண்ட காலத்தை ஓகே. அது மிருகவதையின் பற்பல வகைகளில் பசுவை கொள்வது மிகவும் கொடூரமானது. ஏனெனில் பாலை வழங்கும் பசு நமக்கு எல்லாவித இன்பத்தையும் கொடுக்கின்றது. பசுவதை என்பது மிக மிக கீழ்த்தரமான அறியாமையாகும். வேத இலக்கியத்தில் அது கொடுத்திருக்கு, ரிக்வேதத்துல கொடுத்திருக்கு. அதாவது பாலால் பூர்ண திருப்தி அடைந்த மனிதன் பசுவை கொல்ல விரும்பினால் அது மிகவும் கொடூரமான அறியாமை ஆகும். பாலால் என்னெல்லாம் கிடைக்கல, வெறும் பால் மாத்திரம் இல்லையே, பாலால தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே உபயோகப்படுது. இருந்தாலும் ஜஸ்ட் பால் கொடுக்குற அந்த இது போயாச்சு, இட் பிகம் ஓல்ட் அப்படின்னா என்னது, கொன்னுடலாம். இந்த மாதிரி இது வந்துருக்கு. வேத இலக்கியத்தில் பின்வருமாறு ஒரு பிரார்த்தனை செய்யும். இதை நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்ப எம்பெருமானே, அதோட என்ன அர்த்தம்? எம்பெருமானே, பசுக்களும் பிராமணர்களும் நலன் விரும்பி நீரே, மேலும் மொத்த மனித சமுதாயம் மற்றும் உலகத்தின் நலன் விரும்பியும் தாங்களே. விஷ்ணு புராணத்தில் கொடுத்தது. இதன் பொருள் என்னவெனில் பசுக்கள் மற்றும் அந்தணர்களின் பாதுகாப்பு இப்பிரார்த்தனையில் விசேஷமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்லாரும் நமக்கு ஒரு அவர் தந்தையா இருக்கிறப்ப எல்லா உயிர் வாழியும் அவர் தான் தந்தை, அவர் தான் நம்மளை எல்லாமே பார்த்துக்கிறார். விசேஷமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தணர்கள் ஆன்மீக கல்வியின் சின்னம், பசுக்களோ மிகவும் மதிப்புள்ள உணவின் சின்னம். அவ்விரு உயிர்வாழிகளும், அதாவது பிராமணர்களும் பசுக்களும் எல்லாவித பாதுகாப்பும் கொடுக்கப்பட வேண்டியவர்களே. அதுவே உண்மையான நாகரிக வளர்ச்சி. நவீன மனித சமுதாயத்தில் ஆன்மீக ஞானம் அலட்சியப்படுத்தப்பட்டு பசுவதை ஊக்குவிக்கப்படுகின்றன. இதனால் மனித சமுதாயம் தவறான பாதையில் முன்னேறி கொண்டு, அந்த காலத்திலே அவர் எழுதியிருக்காருனாக்கா போலேன்னு நடக்கிறது.
அப்பெல்லாம் நான் ஐ வாஸ் நாட் பார்ன். நடக்கிறது அப்போல இருந்தே நடந்து அப்படி கண்ணுக்கு அதெல்லாம் தெரிய வந்து அவர் எழுதியிருக்காரு. இப்பெல்லாம் சர்வ சாதாரணமா நடக்கிறது எல்லா இடத்துலயும். வேற வழியில நம்ம எல்லாம் இது வருவோம். இப்போ பொலிட்டிக்கல் சீன் எல்லாம் மாறிண்டே வருது. அதனால இது இன்னும் ஒரு அடுத்த நம்மளோட குழந்தைகள் எல்லாம் நல்ல பெரிவாளாகி அந்த மாதிரி வரும்போது அந்த ஜென்ரேஷன் வேற ஜென்ரேஷன் வரும்போது they will see better days அப்படின்னு நினைச்சுக்கலாம். சோ மனித சமுதாயம் தவறான பாதையில் முன்னேறி கொண்டு தனது சுய அழிவிற்கான வழியை கண்டு கொண்டு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நாகரிகம் தங்களது குடிமக்களை அடுத்த பிறவிகளில் மிருகங்களாக ஆகுமாறு வழி நடத்துகின்றதோ அது நிச்சயமாக மனித நாகரிகம் அல்ல. தற்காலிக மனித நாகரிகம் ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் அபாயகரமான வழி தவறி நடத்தப்படுகின்றன என்பது உண்மை. இது இங்கதான் நான் நினைச்சு பாக்குறேன். இதெல்லாம் அங்க ஃபாரின்ல அவளுக்கு வெஜிடேரியனே தெரியாது. அவளுக்கு எல்லாத்தையும் ஒரு ஒண்ணு இல்லைன்னா எக் போட்டுருவா. அதெல்லாம் அவளுக்கு வெஜிடேரியன். எக் இஸ் ஆல்சோ வெஜிடேரியன் ஃபாதர். எக்குனாலே அந்த ஹோட்டலுக்கே போகணும்னு சொல்லுவா. வீட்டுல இருந்து பேக் பண்ணிட்டு போயிடுவோம். எங்க போனோம் அப்புறம் அவளுக்கு கெஞ்சிடும், இஸ் டயபெட்டிக் பேஷண்ட். நோ, தே ஆர் டயபெட்டிக் பேஷண்ட். அப்ப வீட்லயே நான் கொண்டு இருக்கேன். நாங்க இங்க இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம். ஆனா அவ வந்து வீட்டுல நோ ப்ராப்ளம். ஏன்னா அவளுக்கு ஆர்டர் வேணும் தானே. அதுக்கு என்ன பேரண்ட்ஸ் இப்ப வந்திருக்காங்க, பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்ப நாங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்தது அப்படி சாப்பிடுவோம். அப்படி நான் பரவாயில்ல, அவருக்கு அப்படியே அந்த ஹோட்டலுக்கே போக வேண்டாம்னு சொல்லிடுவோம். நாத்தம் அடிக்கிறாங்க, ஏதோ ஒரு கஷ்டான ஒரு மாதிரி ஸ்மெல்ல வருது அப்படிங்க. எக் இல்ல, அவெல்லாம் எக்கு கூட தேர் ட்ரீட்டிங் ஆஸ் வெஜ். அது ஃபாரின் கண்ட்ரில போயிட்டு அவர் திருத்தறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம். ரொம்பவே அது வந்து சிலப்போ அது அவரோட ஸ்டோரி எல்லாம் இருக்கு, நாளைக்கு அதெல்லாம் படிக்கலாம். ஓகே, அப்ப இது வந்து நிறைய புக்ஸ் இருக்கு, படிச்சுட்டே போலாம் இல்லையா. நிறைய ஒரு இது தள்ளி இருக்காரு. தற்கால மனித நாகரிகம் ரஜோகுணத்திலும் தமோ குணத்தினாலும் அபாயகரமாக வழி தவறி நடத்தப்படுகின்றது. இது உண்மையே. இது மிகவும் பயங்கரமான காலமாகும். மனித வர்க்கத்தை மாபெரும் அபாயத்திலிருந்து காப்பதற்காக மிகவும் எளிய வழிமுறையான கிருஷ்ண உணர்வினை எல்லா நாடுகளும் கவனத்துடன் வழங்க முன்வர வேண்டும். கொஞ்சம் ஜாஸ்தியா இப்ப கிருஷ்ண பக்தி கொண்டு வராங்க. டீ இல்ல, காஃபி இல்ல, ஒண்ணும் கிடையாது. அதுல இருந்து தானே ஆரம்பிக்கிறது. அதுல இருந்தா நமக்கு வந்து இந்த அடிக்ஷன் அதுல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நாக்க வளர்த்துருவோம். சரி, அதுவும் சாப்பிடலாமே இதுவும் சாப்பிடாம வந்துடும். யாரு படிச்சப்ப ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்கிறடா, ஃப்ரீயா இருக்கடா? ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இஸ் பிஸி. ரொம்ப நாள் ஆச்சுங்க, வேணா ட்ரை பண்றேன். படிக்கிறடா? நான் ட்ரை பண்றடா. ட்ரை பண்றேங்க. ஓகே ஓகே, படிங்க. இந்த வேர்ட்ஸ் படிப்பா, அப்போ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜஸ லோப ஏவச்ச பிரமாத மோகௌ தமச பவத அஞ்ஞானம் ஏவ சத்வகுணத்திலிருந்து மியூட் ஆயிட்டான் பிரபுஜி. ஞானம் ரஜோகுணத்திலிருந்து லோப பேராசை ஏவ நிச்சயமாக மேலும் பிரமாத பைத்திகாரத்தனம் மோகௌ மயக்கம் தமோ குணத்திலிருந்து பவத வளர்கின்றது அஞ்ஞானம் அறியாமை ஏவ நிச்சயமாக மேலும் சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம் பைத்திகாரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றது. தற்போதைய நாகரிகம் உயிர்வாளிகளுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருப்பதால் கிருஷ்ண உணர்வு பரிந்துரைக்கப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வின் மூலமாக சமுதாயம் சத்வகுணத்தை வளர்த்து கொள்ள முடியும். சத்வகுணம் வளர்ச்சியடையும் போது விஷயங்களை மக்கள் உள்ளபடியே காண்பர். தமோ குணத்தில் இருக்கும் மக்கள் மிருகங்களை போன்றவர்கள், எதையும் தெளிவாக காண இயலாதவர்கள். உதாரணமாக, ஒரு மிருகத்தை கொல்வதால் அதே மிருகத்தின் மறுபெயரில்தான்
கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பினை ஏற்பதை தமோ குணத்தில் இருக்கும் மக்கள் காண்பதில்லை. உண்மையான ஞானத்தை பற்றி கல்வி மக்களிடம் இல்லாததால் அவர்கள் பொறுப்பற்றவர்களாகி விடுகின்றனர். இத்தகு பொறுப்பற்ற தன்மையை நிறுத்த பொதுமக்களின் மத்தியில் சத்வகுணத்தை வளர்ப்பதற்கான கல்வி அவசியம். சத்வகுணத்தில் உண்மையான கல்வியை அவர்கள் பெறும்போது பூரண ஞானத்தை பெற்று விஷயங்கள் உண்மையாக அறிவாளிகளாகின்றனர். பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் வளமாக இருப்பர். அத்தகைய மக்கள் பெரும்பான்மையினராக இல்லாவிட்டாலும் சரி, மக்கள் தொகையில் ஒரு குறிப்பிட்ட பங்கினர் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு சத்வகுணத்தில் நிலை பெற்றால் உலகெங்கிலும் அமைதிக்கு வளமைக்கும் வாய்ப்புள்ளது. இவ்வாறின்றி ரஜோகுணத்திற்கும் தமோ குணத்திற்கும் உலகம் தன்னை அர்ப்பணித்து இருந்தால் அமைதியோ வளமோ இருக்க முடியாது. ரஜோகுணத்தில் மக்கள் பேராசை உடையவர்களாகின்றனர். புலனின்பத்திற்கு அவர்களது ஏக்கத்திற்கும் எல்லை இல்லை. புலனுகர்ச்சிக்காக தேவையான வசதிகளும் அதற்கு வேண்டி பணமும் ஒருவனிடம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியோ மன அமைதியோ அங்கு இல்லை என்பதை யாராலும் காண முடியும். அவை சாத்தியமாவதில்லை. ஏனெனில் அவன் ரஜோகுணத்தில் உள்ளான். ஒருவனுக்கு மகிழ்ச்சி வேண்டுமெனில் அவனது பணம் அவனுக்கு உதவாது. கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து அவன் சத்வகுணத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். ரஜோகுணத்தில் ஈடுபட்டிருக்கும் போது ஒருவனது மனம் மகிழ்ச்சியின்றி இருப்பது மட்டுமல்ல, அவனது தொழிலிலும் வேலையிலும் கூட மிகவும் சிரமமானவை. தனது நிலையை தக்க வைத்து கொள்ள அவன் பல்வேறு திட்டங்களையும் வழிமுறைகளையும் கண்டுபிடித்து போதுமான அளவு பணத்தை சேகரிக்க வேண்டும். இவையெல்லாம் துன்பமானவை. தமோ குணத்தில் மக்கள் பைத்தியமாகி விடுகின்றனர். தங்களது சூழ்நிலைகளால் வருத்தமுற்று அவர்கள் போதை பொருள்களிடம் அடைக்கலம் கொள்கின்றனர். இவ்வாறு மென்மேலும் அறியாமையில் மூழ்கின்றனர். இவர்களது எதிர்காலம் மிகவும் இருளானது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பாபுஜி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் படிச்சீங்க தமிழ். ஆமாங்க மாதாஜி, ரொம்ப நாளுக்கு. ஆமா. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. கரண்ட் மார்னிங் போன கரண்ட் இப்ப வந்துச்சு கரண்டே. ஓ அப்படியா? சுத்தமா கரண்ட் இல்ல எங்க ஏரியா ஃபுல்லாவே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. இப்ப என்ன சத்துவகுணத்திலிருந்து என்னெல்லாம் பெனிஃபிட் அதுவும் பார்க்கணுமே. அதுல என்னது உண்மை ஞானம் வெளிப்படுறது. அப்ப சத்துவகுணத்திலிருந்து அது வரைக்கும். ரஜகுணத்திலேயே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? பேராசை விருத்தி ஆகும். இன்னும் நிறைய பேராசை, இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகும். மேலும் தமகுணத்துல இருக்கிறவங்களுக்கு முட்டாள்தனம் அது இன்க்ரீஸ் ஆகும். முட்டாளாவே இருக்கும். இன்னும் எவ்வளவு எல்லாம் முட்டாளா இருக்க முடியும் அது அப்படி ஆண்டே இருக்கும். பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தி ஆகின்றன. இதெல்லாம் அவனுக்கு அது விருத்தி ஆகும். அப்ப அதுல நம்ம எந்த நிலையில இருக்கும், யாரையும் குத்தம் இல்லை, யாரையும் குத்தம் காட்டுறதுக்கு இல்ல. நாம எந்த நிலையில இருக்கோம் அதுல இருந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். நான் இப்ப சுத்த இதுலதான் இருக்கேன் அப்படின்னா அதுல இருந்து இன்னும் சுத்த சத்துவ நிலைக்கு போகணுமே தவிர நான் நல்லாதான் இருக்கேன் அப்படி இல்லை. நம்ம இன்னும் திருப்தியே ஆக வேண்டாம். இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும். அது மாதிரி இன்னும் பகவான் பக்கத்துல போகவே இல்லை. இன்னும் மனிதராதானே இருக்கும் இங்க. நிறைய நம்ம பண்றதுக்கு பாக்கி இருக்கு. ஸோ வி ஹேவ் டு இம்ப்ரூவைஸ் அவர்செல்ஃப். சோ தற்போதைய நாகரிகம்னா இப்ப ஃபேஷன் எல்லாம் இருக்கே. தற்போதைய நாகரிகம் உயிர்வாழிகளுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருப்பதால் இப்போது இவர் எதிர்க்கிறது எப்போ ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இப்ப இருந்திருந்தானாக்கா தலையில அடிச்சுன்னு ஐயோ என்ன போயிட்டு இருக்கு, எப்படி காலம் போயிட்டு இருக்கு அப்படின்பார். அப்போ அந்த காலத்துல அட்லீஸ்ட் ட்ரெஸ்ஸாவது ஒழுங்கா போட்டுருந்தேன். இப்போ ட்ரெஸ்ஸே கிடையாது. யாரு எந்த ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க பின்னாடிலயும் பார்த்தா இதெல்லாம் சேமா இருக்கும். எல்லா இடத்துலயும் கிழிஞ்சது அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தான் போட்டுப்பாங்க. அதுதான் ஃபேஷன் ஆயிடுச்சு. சோ தற்போதைய நாகரிகம் உயிர்வாழிகளுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருப்பதால் கிருஷ்ண உணர்வு பரிந்துரைக்கப்படுகிறது. கண்டிப்பா கிருஷ்ண உணர்வு, அதுவும் சின்ன சின்ன குழந்தை எல்லா வீட்லயும் பசங்க இருக்காங்களோ எல்லாரையும் சேர்த்து விடணும். நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வேணும் அதுக்கு வேண்டி நான் சொல்லல. வாழ்க்கை அப்பதான் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் இல்லையா, என்னது ஒரு செடியெல்லாம் எப்படி பாதுகாத்து எப்படி வளர்ப்போம். சின்னதா இருக்கும்போது நல்லா தண்ணி விடணும், ரொம்ப வெயில் படுறதுன்னு சொல்லிட்டு உள்ள வைப்போம். அந்த மாதிரி செடியை நம்ம எப்படி பாதுகாப்போம். ஒரு மாதிரி மரம் எடுத்துல கண்டுக்கவே மாட்டோம். அதான் வெளியில இது இருக்கேன், மரம் இருக்கேன், வருஷத்துக்கு ஒருக்காதான் மழை பெய்யும். அதனால அது தாக்கு பிடிக்கிறதே. அவ்வளவு தண்ணி அது வச்சுருக்கும் உள்ள, அவ்வளவு வெயில் அடிக்கும், அப்பவும் அது தாக்கு பிடிக்கும்.
ஆனா சின்ன வயசுலதான் குழந்தைகள் வந்து நல்லா வளர்த்தணும், வளர்த்துல நல்லது இந்த ஆன்மீகம் எல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா தேர் லைஃப் வில் பி வெரி பிரைட். சோ மிகவும் சாதகமற்றாக இருப்பதால் கிருஷ்ண உணர்வு பரிந்துரைக்கப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வின் மூலமாக சமுதாயம் சத்துவகுணத்தை வளர்த்து கொள்ள முடியும். சத்துவகுணம் வளர்ச்சி அடையும் போது விஷயங்களை மக்கள் உள்ளது உள்ளபடி காண்பர். தமோ குணத்தில் இருக்கும் மக்கள் மிருகங்களை போன்றவர்கள். மிருகங்கள்னா என்னது? அதுகளுக்கு மூளை இல்லாம வேல் பண்ணுவாங்க. தமோ குணத்துல என்னது? நான் ஒரு அதீத ஆசை, எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீமா இருக்கும். ஏதோ இந்த சைடு இல்லாட்டா அந்த சைடு, ஒரு நடுத்த ஒரு என்னது இது மிடில்ல இதே கிடையாது. அவளுக்குலாம் எக்ஸ்ட்ரீம்ல தான் இருப்பாங்க. சத்துவகுணம் வளர்ச்சி அடையும் போது விஷயங்களை மக்கள் உள்ளது உள்ளபடி காண்பர். தமோ குணத்தில் இருக்கும் மக்கள் மிருகங்களை போன்றவர்கள், எதையும் தெளிவாக காண இயலாதவர்கள். உதாரணமாக ஒரு மிருகத்தை கொல்வதால் அதே மிருகம் நம்ம ஆயிடுவோம். அடுத்த மறுபிறவியில் தான் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பினை ஏற்பதை தமோ குணத்தில் இருக்கும் மக்கள் காண்பதில்லை. எனக்கு வந்து நல்லா அந்த மாட்டுக்கறி ஆட்டுக்கறி தான் பிடிக்கணும், அடுத்த ஜென்மத்துக்கு நீ ஆடா பிறந்து ஒருத்தன் கொல்ல போறான், அதெல்லாம் அவ திங்க பண்ண மாட்டா. they will think only as a food. இன்னத்த காரியம் ஆச்சா போச்சு, ஓவர். அப்புறம் அடுத்த ஜென்மத்தை யார் பாக்குறா? அந்த மாதிரி இருக்கான். சோ உண்மையான ஞானத்தை பற்றிய கல்வி மக்களிடம் இல்லாததால் அவர்கள் பொறுப்பற்றவர்களாகி விடுகின்றனர். இத்தகைய பொறுப்பற்ற தன்மையை நிறுத்த பொதுமக்களின் மத்தியில் சத்துவகுணத்தை வளர்ப்பதற்கான கல்வி அவசியம். அப்ப நம்ம நார்மல் கல்வியில எல்லாம் ஒண்ணும் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. பகவத்கீதைல எங்க கம்பல்சரி? வேற நெதர்லாண்ட்ஸ் அவங்க வேற ஜாதிக்காரா, வேற ரிலிஜன், எல்லாமே டிஃப்ரெண்ட். they speak not only English, இங்கிலீஷ் தான் தெரியாது அவளுக்கு, டச் தான் பேசுறா. பட் தட் இஸ் கம்பல்சரி. அவ இதெல்லாம் ஈஸியா பண்ணிட்டா. ஏன்னா அவ பார்த்தா திஸ் இஸ் a human, இது ஒரு நல்ல மனிதனா இருக்கணும்னா பகவத்கீதா இஸ் தி பெஸ்ட் சொல்லிட்டு அவ அதை தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி they made it compulsory. நம்ம கண்ட்ரில அதான் முட்டாளா இருக்கும் நம்ம. சோ உண்மையான ஞானத்தை பற்றி கல்வி மக்களிடம் இல்லாததால் அவர்கள் பொறுப்பற்றவர்களாகி விடுகின்றனர். இத்தகைய பொறுப்பற்ற தன்மையை நிறுத்த பொதுமக்களின் மத்தியில் சத்துவகுணத்தை வளர்ப்பதற்கான கல்வி அவசியம். அது வந்து இஸ்கான் மாதிரி இதுல நம்ம ஜாயின் பண்ணணும். அண்ட் வி ஷுட் அட்லீஸ்ட் ஏதாவது ஒண்ணு கிடைச்சதேன்னு சொல்லிட்டு பகவானுக்கு அதுக்கே ஒரு தேங்க்ஸ் சொல்லணும். அப்புறம் வேற இருக்கு நிறைய தேங்க்ஸ் சொல்லணும். சோ சத்துவகுணத்தில் உண்மையான கல்வியை அவர்கள் பெறும்போது பூர்ண ஞானத்தை பெற்று விஷயங்களை உண்மையாக அறியும் அறிவாளிகள் ஆகின்றனர். பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் வளமாக இருப்பர். அத்தகைய மக்கள் பெரும்பான்மையினராக இல்லாவிட்டாலும் சரி, மக்கள் தொகையின் ஒரு குறிப்பிட்ட பங்கினர் கிருஷ்ண உணர்வை வளர்த்துக் கொண்டு சத்துவகுணத்தில் நிலை பெற்றால் உலகெங்கும் அமைதிக்கும் வளமைக்கும் பயன்படுது. எல்லாருமே சேரணும்னு இப்போதைக்கு எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி சேர்ந்தா ரொம்ப நல்லதுதான். ஆனா அத்தகைய மக்கள் என்னது? பெரும்பான்மை எல்லாரும் சேர்ந்து கூட. நம்ம வீட்லயே எத்தனை பேர் பண்றா? மாமா எல்லார் வீட்லயும் அதே கதை தான். நம்ம ஒரு ஆள் பண்ணிட்டு இருக்கோம், சரி நம்மளையாவது வழி விட்டுருக்காங்களே, அவங்க எல்லாம் ஒண்ணும் சொல்றதையும் சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். குடும்பத்தோட பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா அது நம்ம ஃபோர்ஸும் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓ ரெக்கார்டிங் வந்துட்டேன். ஓகே ஓகே. ஐயோ கிருஷ்ணா, எப்படி வேணாலும் இதெல்லாம் ஒரு தடஸ்தம் எப்படி எல்லாம் வருது நம்ம சொல்லாமே வருது. தெரியறதா? எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியறதா? என்னமா கேட்க மாட்டேங்க? தெரியுது மாதாஜி, கேக்குதுங்களா? கேட்டு தெரியாது. ஓகே. நான் முன்னாடி ஏதோ ஒரு கிளாஸ்ல அந்த மாதிரி ஆயிடுது. திரும்பி ஜாயின் பண்ணி நம்ம கிளாஸ் இல்லை, நம்ம இப்போ ஒரு வாரம் அப்புறம் தானே பாக்குறோம். நம்ம இங்கிலீஷ் நான் சொல்லி தரேனே, இப்படி மாதிரி கட்டாச்சு. அப்புறம் வரவே இல்லை. ரொம்ப நேரம் அனுப்புறம் வந்தது. நான் வந்து கேட்க மறந்து போயிட்டேன். வந்து உங்களுக்கு எல்லாம் ஸ்கிரீன் தெரியறதா கேட்டேன், ரெக்கார்டிங் கூட மறந்து போயிட்டேன். ஸோ இப்போ சொல்லி லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் இருக்கும் போயிடுது. ரெக்கார்டிங் இல்லவே இல்லைன்னா எல்லாம் முடிஞ்சிடும். அதோட இன்னைக்கு இந்த சாப்டர் முடிஞ்சதுன்னு க்ளோஸ் பண்ண பாக்குறேன், அங்க ரெக்கார்டிங்கே இல்லை. ஓஹோ, இதை ரெக்கார்டிங் இல்லாம சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்கேன். யாரு இப்ப வரது இல்லையோ அவங்களுக்கு தானே மெயினா ரெக்கார்டிங் பண்ணுறதையா. அதனாலதான் இப்ப பார்த்தேன், ஒரு மெசேஜும் வந்தது. ஓகே, என்ன இருந்தேன்னா ஒரு செகண்டுக்கு போகும் வந்துடும். பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் எதுல இருந்தேனே நினைவில்லையே. சத்துவகுணத்தில் உண்மையான கல்வியை அவர்கள் பெறும்போது பூர்ண ஞானத்தை பெற்று விஷயங்களை உண்மையாக அறியும் அறிவாளிகள் ஆகின்றனர். பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் வளமாக இருப்பர். அத்தகைய மக்கள் இதுதான் படிச்சோம். பெரும்பான்மையினராக இல்லாவிட்டாலும் நம்ம வீட்லயே பார்த்தா எல்லாரும் 5 பேர் போனா 5 பேர் எல்லாம் பண்ணுங்க, எந்திருங்க, காலையில ஜப்பா பண்ணுங்க, மங்களாரத்தி பாருங்க சொல்ல முடியுமா? அவங்க எந்திருக்கிறதே இல்லை. நிறைய பேரோட இந்த கொஸ்டின் ஆன்சர் செஷனை பார்க்கணும். ஆனா மட்டும் நான் சொல்லி பாக்குறேன், எங்க வீட்டுக்காரர் கேட்கவே மாட்டேங்கிறார், என் பிள்ளை கேட்கவே மாட்டேங்கிறார். நாமளே இப்பதான் வந்திருக்கோம். நம்மளே இப்ப 2 வருஷம், மேக்சிமம் 2 வருஷம் தான் இருக்கும் இஸ்கான்ல சேர்ந்து. ஏன்னா இல்ல ஆன்லைன் பண்றதுனால எல்லாரும் சேர்ந்திருக்கா.
ஆனா அதுக்குள்ள கம்ப்ளைண்ட், எங்க ஹஸ்பண்ட் கேட்க மாட்டேங்கிறாரு, எங்க பிள்ளை கேட்க மாட்டேங்கிறாரு, அப்படி இப்படின்னு. அது பிரபுஜி சொல்லுவார், நீ வையாயு போதடப்படாத, நீ நல்லா முன்னுக்கு போயிட்டு நீ பண்ணிட்டு உன்ன பார்த்து ஓ இவ எவ்வளவு நல்லா பண்றா ஜப்பா, என்னால ஆனந்தமா இருக்கா, எல்லா வேலையும் பண்றா, ஜப்பாவும் பண்றா, எவ்வளவு நல்லா, அப்ப நம்மளும் வேணா ட்ரை பண்ணலாமான்னு அவளுக்கு தோணணும். எத்யதாச்சரதி சிரேஷ்டர், அந்த ஸ்லோகம் அப்ப அதுல அப்ளை பண்ணணும். நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருந்தோம்னாக்கா அவ நம்மளோட நடத்தையை பார்த்து அவளும் ஃபாலோ பண்ணிடுவா. அவளை ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிறத விட நம்ம ஒரு ஆக்ஷனை பார்த்து, ஆஹா இவ இவ்வளவு நல்லா பண்றா, பக்தி பண்றா, நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாமே, அந்த ஆர்வம் வந்துடும். சோ பெரும்பான்மையினராக இல்லாவிட்டாலும் சரி, மக்கள் தொகையின் ஒரு குறிப்பிட்ட பங்கினர் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு சத்தகுணத்தில் நிலை பெற்றால் உலகெங்கிலும் அமைதிக்கும் வளமைக்கும் வாய்ப்பு உள்ளது. அந்த மாதிரி பண்ணாலே ஃபுல் என்டையர் யூனிவர்ஸ் வில் பி ஒரு நல்ல பாதையில போயிடும். இவ்வாறின்றி ரஜோகுணத்திற்கும் தமோ குணத்திற்கும் உலகம் தன்னை அர்ப்பணித்திருந்தால், ரஜோகுணமும் வேண்டாம் தமோ குணம் அதுலயே மாறி மாறி பண்ணிட்டு இருந்தா அமைதியோ வளமோ இருக்க முடியாது. ரஜோகுணத்தில் மக்கள் பேராசை உடையவர்களாகின்றனர். புலனின்பத்திற்கான அவர்களது இயக்கத்திற்கு எல்லையே இல்லை. புலனுகர்ச்சிக்கு தேவையான வசதிகளும் அதற்கு வேண்டிய பணமும் ஒருவனிடம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியோ மன அமைதியோ அவங்க இல்லை. சில பேர் நல்லா கோடீஸ்வரனா இருப்போம், எல்லாம் இருப்போம், மன அமைதியில எனக்கு இது மார்க்கெட்ல வாங்க முடியுமா, ஒரு தூக்கம்லாம் நல்லா உழைக்கப்பட்டவன் நல்லா கீழே படுத்தலாம் அப்படி தூங்குவோம். நம்ம எல்லாம் நல்ல சோஃபா ஏசி எல்லாம் போட்டாலும் தூக்கமே வராது. நல்ல மெத்தை தான், நல்ல வீடுதான், எல்லாம் கரெக்ட், தூக்கம் வராது. அதெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியுமான்னு. சோ இதெல்லாம் யாருக்கு தெரியணும்? இந்த மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். சோ பணம் இவ்வளவு உழைச்சோமே, ஒரு தூக்கத்துக்கு நான் என்ன பண்றது, மருந்து தானே சாப்பிட வேண்டியிருக்கு, நாம் வருத்தப்படுவோம். அதனால we have to live a simple life. ரஜோகுணத்துல ஜாஸ்தி ஆர்வம் காட்டக்கூடாது. அது எல்லாருக்குமே தெரியப்பட்டதுதான், இருந்தாலும் யாருக்கும் பணம் யாருக்குதான் வேண்டாம்னு தோன்றது இல்லையா, அப்போ போயிட்டே இருப்பாங்க. ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் we have to stop. அப்புறம் என்னது எங்க படிச்சது, அதற்கு வேண்டிய பணமும் ஒருவனிடம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியோ மன அமைதியோ அங்கு இல்லை என்பதை யாராலும் காண முடியும். அவை சாத்தியமாவதில்லை, ஏனெனில் அவன் ரஜோகுணத்தில் உள்ளான். ஒருவனுக்கு மகிழ்ச்சி வேண்டுமெனில் அவனது பணம் அவனுக்கு உதவாது. கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து அவன் சத்துவகுணத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அது பண்ணும்போதே நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அவன் ஆட்டோமேட்டிக்கா ஹாப்பினஸ் எல்லாம் கூட வரும். ஏன்னா பணம் தான் இல்ல, எல்லாமே பணத்தால வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ரஜோகுணத்தில் ஈடுபட்டிருக்கும் போது ஒருவனது மனம் மகிழ்ச்சியின்றி இருப்பது மட்டுமல்ல, அவனது தொழிலும் வேலையும் கூட மிகவும் சிரமமானவை. ரஜோகுணத்துல இருந்தாக்கா அவன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் he is also not happy. அப்புறம் யாரை பார்த்தாலும் கோவம் வரும், ஏன்னா அவன் he is not happy within himself. அப்ப யாரை பார்த்தாலும் கோவம் வரும், ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கும், அது நடக்காது, எல்லாம் நெகட்டிவிட்டியா இருக்கும் அவனுக்கு. அவன் தொழிலும் வேலையும் கூட மிகவும் சிரமமானவை. தனது நிலையை தக்க வைத்துக் கொள்ள அவன் பல்வேறு திட்டங்களையும் வழிமுறைகளையும் கண்டுபிடித்து போதுமான அளவு பணத்தை சேகரிக்க வேண்டும். இவையெல்லாம் துன்பமானவை. அப்ப எப்படி நேர்மையா சம்பாதிச்சா என்னைக்கு பணம் சம்பாதிக்கிறப்போ அண்டர் த டேபிள் அந்த மாதிரி எல்லாம் ஒரு பணம் சம்பாதிக்கணும். கிம்பளம் இன்ஸ்டெட் சம்பளம் கிம்பளமா எல்லாம் வாங்கணும். அது ஆல்வேஸ் டேஞ்சரஸ். போதுமான அளவு பணத்தை சேகரிக்க வேண்டும். இவையெல்லாம் துன்பமானவை. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. மக்கள் பைத்தியமாகி விடுகின்றனர். தங்களது சூழ்நிலைகளால் வருத்தமுற்று அவர்கள் போதைப் பொருள்களை, அப்ப அவங்கதான் ஜாஸ்தி போதைப் பொருள்னா அவதான் இருக்கும். ஏன்னா they're not happy. பட் அதை சொல்லவும் தெரியாது, முட்டாள்கள் தானே. அவ போதைப் பொருளை சாப்பிட்டு அப்படியே மயக்க நிலையில, ஏன்னா ஹிப்பீஸ் அந்த லெவல்ல தான் இருந்தாங்க. அததான் இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள்களிடம் அடைக்கலம் கொள்கின்றனர். இவ்வாறு மேலும் அறியாமையில் மூழ்கின்றனர். முட்டாள் திரும்பி அந்த போதைப் பொருளையும் சாப்பிட்டு இன்னும் முட்டாளா போயிருக்காங்க. இவர்களது எதிர்காலம் மிகவும் இருளானது. அடுத்தது யாரு? பிரபுஜிக்கு அப்புறம் யாரு? சரியா முடிச்சு பார்த்து வர்றேன். சத்யமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க தான் படிங்க. ஊர்த்தவம் கச்சந்தி சத்வ மத்பே திஷ்டந்தி ராஜசஹ ஜகன்ய குண விருத்திஸ்தா அத கச்சந்தி தாமசா ஊர்த்தவ மேல் நோக்கி கச்சந்தி செல்கின்றனர்.
சத்வ சதா சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் மத்தியே நடுவில் திஷ்டந்தி தங்குகின்றனர். ரஜோகுணத்தில் நிலை பெற்றவர்கள் ஜகன்ய வெறுக்கத்தக்க குணம் விருத்திஸ் எவரது தொழில் அத கீழே கச்சந்தி செல்கிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்கள். மொழிபெயர்ப்பு: சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகங்களில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கத்தான் தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு கீழ்நோக்கி செல்கின்றனர். பொருளுரை: இப்பதத்தில் இயற்கையின் முக்குணங்களில் செயல்படுவதால் வரும் விளைவுகள் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்வர்க லோகங்களை உள்ளடக்கிய உயர்நிலை கிரக அமைப்பு ஒன்று உள்ளது. அங்குள்ள அனைவருமே மிகவும் உயர்வு பெற்றவர்கள். சத்வகுணத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப அங்குள்ள பல்வேறு கிரகங்களுக்கு உயிர் வாழி மாற்றப்படலாம். அவை அனைத்திலும் மிக உயர்ந்த லோகம் சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம் எனப்படும். அங்கு இப்பிரபஞ்சத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபரான பிரம்மதேவர் வசிக்கின்றார். பிரம்மலோகத்தின் அற்புதமான வாழ்க்கை தரத்தை நம்மால் கணக்கிட இயலாது என்பதை ஏற்கனவே கண்டோம். இருப்பினும் வாழ்வின் மிக உயர்ந்த நிலையான சத்வகுணம் அத்தகு வாழ்விற்கு நம்மை கொண்டு செல்ல முடியும். ரஜோகுணம் கலப்படமுடையதாகும். இது சத்வகுணத்திற்கும் தமோ குணத்திற்கும் இடையில் உள்ளது. இந்த குணத்தில் இருப்பவன் எப்போதும் அதே குணத்தில் முழுமையாக இருப்பதில்லை. அப்படி அவன் ரஜோகுணத்தில் முழுமையாக இருந்தாலும் அவன் இவ்வுலகில் ஒரு மன்னனாக அல்லது பெரிய செல்வந்தனாக மட்டுமே இருப்பான். ஆனால் கலப்படம் இருக்கும் காரணத்தால் அவன் கீழ்நோக்கி செல்லவும் முடியும். ரஜோகுணத்திலோ தமோ குணத்திலோ இருக்கும் இப்பூலக மக்கள் இயந்திரங்களின் உதவியால் உயர்லோகங்களை வலுக்கட்டாயமாக அணுகுவது சாத்தியமல்ல. ரஜோகுணத்தில் இருப்பவன் மறுபிறவியில் பைத்தியமாவதற்கான வாய்ப்பு உள்ளது. மிகவும் தாழ்ந்த குணமான தமோ குணம் வெறுக்கத்தக்கதாக இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. தமோ குணத்தை வளர்ப்பதன் விளைவுகள் மிக மிக அபாயகரமானவை. ஜட இயற்கையிலேயே மிகவும் தாழ்ந்த குணம் இதுதான். மனித வர்க்கத்திற்கு கீழே பறவைகள், விலங்குகள், ஊர்வன, மரங்கள் என்பன போன்றிய 80 லட்சம் உயிரினங்கள் இருக்கின்றன. தமோகுணத்தின் விருத்திக்கு ஏற்ப இதற்கு மோசமான நிலைகளுக்கு மக்கள் கொண்டு வரப்படுகின்றனர். தாமசா என்னும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. உயர்குணங்களுக்கு ஏற்றம் பெறாமல் தொடர்ந்து தமோ குணத்திலே இருப்பவர்களை இச்சொல் குறிப்பிடுகின்றது. அவர்களது எதிர்காலம் மிகவும் இருள் அடைந்ததாகும். ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருக்கும் மனிதர்கள் சத்வகுணத்திற்கு ஏற்றம் பெற ஒரு வாய்ப்பு உள்ளது. அந்த வழிமுறை கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் கீழ்குணங்களில் தொடர வேண்டியதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இட்ஸ் வெரி சிம்பிள் சாப்டர் தான். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சாப்டர் ரொம்ப சிம்பிள். எனவே அப்பனால ரிப்பீட் பண்ணா கொஞ்சம் நல்லா புரியும் இல்லையா? சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல சத்துவகுணத்துல இருந்தோம்னா உயர் லோகத்துல அங்க வந்து பிறப்போம். அவரு அங்க போயிட்டு திரும்பி பிறப்போம், டெஃபினெட்லி. ஆனா பிறப்போம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கை தரம் நல்லா உயர்ந்து நல்ல இடத்துல போயிட்டு இருக்கோம். அப்ப அவங்க படிப்படியா உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இதே பூ உலகத்திலேயே வாழ்கின்றனர். அப்படி அதே இதுல செயலி. மேலும் வெறுக்கத்தக்கதான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகம் எப்படி கீழ் நோக்கி போகும். இப்பதத்தில் இயற்கை முகுணங்களில் செயல்படுவதால் வரும் விளைவுகள் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்வர்கலோகங்களை உள்ளடக்கிய உயர்நிலை கிரக அமைப்பு ஒன்று உள்ளது. அங்குள்ள அனைவருமே மிகவும் உயர்வு பெற்றவர்கள். சத்துவகுணத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப அங்குள்ள பல்வேறு கிரகங்களுக்கு உயிர் வாழி மாற்றப்படலாம். சோ நாட் ஓன்லி இந்த இடத்துலதான் இருப்பாங்க எல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லா இதுலயும் வந்து கிரகத்திலயும் வந்து இது இருக்கும், உயிர் வாழி இருக்கும். சூரியன்ல கூட ஒரு இது இருக்கும், என்னது ஒரு லிவிங். அது எப்படி இருக்கும்? அவ்வளவு ஒரு சூடா இருக்கேனாக்கா. கோல்டு பிரதேசத்துல எல்லாம் இருக்கே நிறைய, நம்மளால முடியாது. ஆஸ் எ ஹியூமன் பீயிங் நமக்கு அது ரொம்ப சூடா இருக்கும், பொசுங்கி போயிடுவோம். அண்ட் கோல்டு பிரதேசத்துக்கு இந்த போலார் பேர் எல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் அந்த இடத்துல எல்லாம் அது சர்வைவ் தானே பண்றது. அது போல ஏதோ ஒரு கிருமியோ சம்திங் வில் பி தேர் இன் சன். அது உயிர்வாழ் இல்லாத இடமே கிடையாது. சோ நமக்கு எங்க வேணா நமக்கு போறதுக்கு ஒரு இது சான்ஸ் இருக்கு.
சோ சத்துவகுணத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப அங்குள்ள பல்வேறு கிரகங்களுக்கு உயிர் வழி மாற்றப்படலாம். அவை அனைத்திலும் மிக உயர்ந்த லோகம் சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம். பிரம்மால இருந்து நமக்கு ஆரம்பிக்கிறது, கீழே லாஸ்ட்ல இருந்து பாதாளம் எனப்படும். அங்கு இப்பிரபஞ்சத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபரான பிரம்மதேவர் வசிக்கின்றார். பிரம்மலோகத்தின் அற்புதமான வாழ்க்கை தரத்தை நம்மால் கணக்கிட இயலாது என்பதை ஏற்கனவே கண்டோம். இருப்பினும் வாழ்வின் மிக உயர்ந்த நிலையான சத்துவகுணம் அத்தக வாழ்விற்கு நம்மை கொண்டு செல்ல முடியும். அது சத்துவகுணத்துல. ரஜகுணத்தோட என்ன ஆகும்? ரஜகுணம் நம்ம ரஜகுணத்தையே கண்டினியூ பண்ணி இந்த உடலை விட்டு போகும்போதுதான், நடுவுல ரஜகுணம் வந்தது சத்துவகுணம் வந்தது அந்த மாதிரி இல்ல. சில பேர் அதுல மாத்திக்கவே மாட்டா. சத்துவகுணத்திலே ரஜகுணத்துல இருக்கேன், ஆனா ரஜகுணத்திலே தான் இருப்பேன், ஐ கான்ட் சேஞ்ச், நான் இப்படியேதான் இருக்க போறேன். அவளோட இது சத்துவகுணத்திலேயே இருந்து இருக்கிறவங்களோட நிலை என்னன்னு பார்த்தோம். இப்ப ரஜகுணத்திலேயே இருக்கிறவங்களோட என்னது? 1 minute, கேஸோட ஸ்மெல் வருது வரை 1 minute. சாரி, ஏதோ கேஸ் ஸ்மெல் வந்த போல. நம்ம வீட்டுல இல்ல, டென்ஷனா இருப்பா. ரஜோகுணம் கலப்படம் உடையதாகும். இது சத்துவகுணத்திற்கும் தமோ குணத்திற்கும் இடையில் உள்ளது. இது குணத்தில் இந்த குணத்தில் இருப்பவன் எப்பொழுதும் அதே குணத்தில் தூய்மையாக இருப்பதில்லை. அப்படியே அவன் ரஜோகுணத்தில் முழுமையாக இருந்தாலும் அவன் இவ்வுலகில் ஒரு மன்னனாக அல்லது பெரிய செல்வந்தராக மட்டுமே இருப்பான். ஆனா இந்த உலகத்திலே தான் இருப்பான். ஆனால் கலப்படம் இருக்கும் காரணத்தால் அவன் கீழ் நோக்கி செல்லவும் முடியும். சிலப்போ ஒரு நல்லவனா இருப்போம், அப்படியே நல்லவனா ரொம்ப சத்துவகுணத்துக்கு போக மாட்டான். ரஜோகுணத்திலே ஒரு நல்லவனா இருந்தா ஒரு மன்னர் மாதிரி ஆகலாம், இல்ல கீழ் நோக்கி செல்ல முடியும்னா கலப்படம் எல்லாம் இருக்கும். ஒரு நல்ல லீடரா இருக்கும்போது ஒரு லஞ்சம் ஊழல் இதெல்லாம் பண்ணும்போது கீழே போகும். he will try to protect the countrymen also. அப்போ நல்ல வேலையும் பண்றான், ஆனா ஒரு தீய செயல்களும் பண்ணும்போது அந்த மாதிரி கீழ் வீழ்ச்சியும் அடைகிறான், கீழ் நோக்கி செல்லவும் முடியும். ரஜோகுணத்திலோ தமோ குணத்திலோ இருக்கும் இப்பூவுலக மக்கள் இயந்திரங்களின் உதவியால் உயர் லோகங்களை வலுக்கட்டாயமாக அணுகுவது சாத்தியம் இல்லை. அங்கெல்லாம் இது கிடையாது. நம்ம எப்படி நம்மளுக்கு வேலை பண்றோமோ அந்த செயல்களை வச்சுதான் நம்ம மேல போக முடியுமே தவிர வேற எல்லாம் அங்க மேல எல்லாம் போறது சாத்தியமே கிடையாது. ரஜோகுணத்தில் இருப்பவன் பிறவியில் பைத்தியக்காரத்தனமாக உள்ள வாய்ப்பு இருக்கிறது. சோ மிகவும் தாழ்ந்த குணமான தமோ குணம் வெறுக்கத்தக்கதாக இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. தமோ குணத்தை வளர்ப்பதன் விளைவுகள் மிக மிக அபாயகரமானவை. ஜட இயற்கையிலேயே மிகவும் தாழ்ந்த குணம் இதுதான். மனித வர்க்கத்திற்கு கீழே பறவைகள், விலங்குகள், ஊர்வன, மரங்கள் என்பன, அந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கு. 80 லட்சம் உயிரினங்கள் அந்த மாதிரி இருக்கு. தமோ குணத்தின் விருத்திக்கு ஏற்ப இத்தகைய மோசமான நிலைகளுக்கு மக்கள் கொண்டு வரப்படுகின்றனர். தாமசி குணம் என்னும் இச்சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. உயர் குணங்களுக்கு ஏற்றம் பெறாமல் தொடர்ந்து தமோ குணத்திலேயே இருப்பவர்களை இச்சொல் குறிப்பிடுகின்றன. அவர்களது எதிர்காலம் மிகவும் இருளடைந்ததாகும். ஏன்னா நம்ம எல்லாம் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி ஆல்ரெடி அந்த புழு பூச்சி எல்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி ஹியூமனுக்கு வந்திருக்கும். திரும்பி கீழே விழுந்துன்னா எப்படி எப்போ திரும்பி ஹியூமன் ஃபார்ம் எடுப்போம் தெரியாது. சோ ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருக்கும் மனிதர்கள் சத்துவகுணத்திற்கு ஏற்றம் பெற ஒரு வாய்ப்பு உள்ளது. அந்த வழிமுறை கிருஷ்ண உணர்வு தான். கிருஷ்ண உணர்வுலேருந்து அவன் he can improvise himself. இது இவ்வளவு நாளைக்கு நம்ம மோசமா இருந்தாச்சு. அதான் இந்த வால்மீகி ஸ்டோரி எல்லாம் பார்க்கலாம். எல்லாம் கொலை பண்றான், இல்லை எனக்கு ஃபேமிலி இருக்கு, நான் அதெல்லாம் பண்றேன். ரத்னாகர்னு அவருக்கு பேரா இருந்தது அப்போ. ஏன்னா வழிபோக்கனை எல்லாம் இது மறித்து இதெல்லாம் பணம் பிடிங்க. ஏன்னா எனக்கு ஃபேமிலி இருக்கா, வாழ்க்கை ஃபீட் பண்ணணும், இட் இஸ் மை ரெஸ்பான்சிபிலிட்டி. என்னோட அம்மா அப்பா இருக்கா, குழந்தை இருக்கா, எல்லாரையும் பாத்துக்கணும் அப்படின்னு. இப்ப நாரதர் வந்தோடனே சொல்லும் போது, நீ எவ்வளவு பாவம் நீ பண்ற, அப்ப இந்த பாவத்தில் அந்த பாவ கணக்கெல்லாம் அவங்க எல்லாம் ஏத்துப்பாங்களா? நீ கொண்டு வர பொருளை அவங்க ஏத்துக்கிறாங்க. வாட் அபவுட் பாவம் அப்படின்னா என்னது? அவங்க சொல்ற அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னு. ஒரு பறவையை கொள்ளற பாவம், அது என்ன பண்ணி சொன்ன அப்படி இப்படின்னு சொல்லும் போது, சரி நீ இந்த கொஸ்டின் கேட்டுன்பா, அவங்க வீட்டுல பாவத்தின் பங்கு போட்டுக்கிறாங்களா அப்படின்னு. அங்க போய் கேட்டோன்னுதான் தெரியாது, பாவமா அதெல்லாம் கிடையாது, நீ கொண்டு வருதுன்னா உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நாங்க சாப்பிடணும், பாவம் புண்ணியம் அது உன்னோட கணக்கு. நாங்க ஏதாவது பாவம் புண்ணியம் பண்ணா அது எங்க கணக்கு. அப்பதான் அவர் புரியாது. அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், மனைவி, மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி ரிப்ளை. அப்ப அவர் ரியலைஸ் பண்றாரு, சோ ஆமாமா, இவ்வளவு நாள் நான் பண்ணதெல்லாம் பாவம் இல்ல, என் மண்டையில தானே அது எல்லாம் இவ்வளவு பாவம் நான் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு பண்ணி தானே அடிச்சு பிடிச்சு எல்லாம் பண்ணி வழிமறித்து எல்லாம் பண்ணினேன்.
என்ன பண்ண முடியும்னு சொல்லு, இப்போ வந்து பகவானோட தியானம் பண்ண அப்படின்னு சரி சொல்லு, ராமா ராமா சொல்லு எல்லாம் சரியாடுங்க. வாயில ராமாங்கிற வார்த்தையே வரமாட்டேங்குது. அப்படி பாக்குறது நம்ம எல்லாம் எத்தனையோ பெட்டர். ஹரே கிருஷ்ண மாமந்திரம் வரதே, ஆனா சொல்ல மாட்டேங்கிறோம் இஸ் டிஃப்ரெண்ட் இல்லையா? ரொம்ப ஒரு ஹெசிடேஷன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேணா சொல்றேன், அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோமே தவிர முதல்ல இது முடிக்கிறோம் அப்புறம் அடுத்த வேலை. அந்த ஒரு வேலை பண்ணலைன்னா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஜப்பம் அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு வரணும். நம்மள ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் ஜப்பா. லைக் எவ்ரிடே வி ஈட் அண்ட் ஸ்லீப் அண்ட் என்ன இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோமா, இந்த ஜப்பா இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். அந்த லெவலுக்கு நம்மள கொண்டு வரணும். அப்புறம் என்ன ஆயிட்டாரு அவர்? வால்மீகி ஆயிட்டார். வால்மீகினா என்ன? ஆண்ட் ஹில்லாம். வால்மீகி சான்ஸ்கிரிட்ல என்ன அர்த்தம்னாக்கா ஆண்ட் ஹில், எறும்பு புத்து. அப்படியே அவருக்கு ராமா கூட வரல. அப்புறம் என்னது, அந்த மரம் இருக்கு, அந்த மரத்தை பார்த்து மரா சொல்லு அப்படின்னு. மரா அது வந்து கொடுத்து வாயில அந்த மரா சொல்லிட்டே இரு அப்படின்னு. சரி மரா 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 ராம ராம ராமா வந்து கொடுத்து அவர் வாயில. அப்புறம் அதையே சொல்லிட்டு அப்படியே ஐக்கியமாயிட்டார். அவருக்கு வந்து தாகம் இல்லை, பசி இல்லை, ஒண்ணு இல்லை. அப்படியே உட்காந்து என்னது எறும்பு புத்தெல்லாம் ஃபார்ம் ஆயிட்டான் அவர் மேல. அதனாலதான் அதுக்கு அவருக்கு பேரு அது வால்மீகா, வால்மீகான்னு பேரு. அப்ப அவருக்கு பேர் என்ன ஆயிடுது? வால்மீகி. இப்படியா அவரோட ஸ்டோரி பயணம் என்ன வந்து அது வந்து இம்ப்ரூவ் பண்ண. ரஜோகுணன் எங்க படிச்சிருந்தேன்னா அவர்களது எதிர்காலம் மிகவும் இருளடைந்ததாக தானே படிச்சிருந்தேங்க, முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். தமோகுணத்தில் விருத்தியே எனக்கு மக்கள் கொண்டு வரப்படுகின்ற தாமசாயினா. ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருக்கும் மனிதர்கள் சத்துவகுணத்திற்கு ஏற்றம் பெற ஒரு வாய்ப்பு உள்ளது. அந்த வழிமுறை கிருஷ்ண உணர்வு தான். கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது என்னது? கிருஷ்ணா கான்சியஸ், நாட் இஸ்கான். இஸ்கான் இஸ் டிஃபரண்ட். அதேதான் கிருஷ்ணா கான்சியஸ். கிருஷ்ணா கான்சியஸ் தான் இப்போ பகவானை நினைத்துன்னு நம்ம எல்லா செயல்களும் பண்றோம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாதவர்கள் கீழ் குணங்களில் தொடர வேண்டியதுதான். கீதா மாதாஜி படிங்க, நீங்க தானே விட்டு போயிருக்க. 6 மணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. நாண்யம் குணாப்ய கர்த்தாரம் யதா திருஷ்டானு பஷ்யதி குணாப்யश्च பரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. இல்லை, அந்நியம் தவிர குணாப்ய குணங்களை கர்த்தாரம் செய்பவன் யதா எப்பொழுது திருஷ்டா காண்பவன் அனுபஷ்யதி முறையாக காண்கின்றான் குணாப்பிய இயற்கை குணங்களிலிருந்து ச மேலும் பரம் தெய்வீகமான வேத்தி அறிபவன் மத் பாவம் எனது ஆன்மீக இயற்கைக்கு ச அவன் அதிகச்சதி உயர்வு பெறுகிறான். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரம புருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டோர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். பொருளுரை: முறையான ஆத்மாக்களில் இருந்து கற்று முறையாக புரிந்து கொள்வதால் ஜட இயற்கை குணங்களுடைய செயல்களை கடக்க முடியும். உண்மையான ஆன்மீக குரு கிருஷ்ணரே. அவர் இந்த ஆன்மீக ஞானத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். அதுபோல குணங்களின் செயல்களை பற்றி இந்த விஞ்ஞானத்தை முழுமையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவரிடமிருந்து ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் அவனது வாழ்க்கை வழி தவறிவிடும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் அறிவுரைகளால் ஓர் உயிர் வாழி தனது ஆன்மீக நிலை ஜட உடல் புலன்கள் தான் சிறைப்பட்டிருப்பது எவ்வாறு, ஜட இயற்கை குணங்களால் தான் மயங்கியிருப்பது எவ்வாறு என்பதனை அறிந்து கொள்ள முடியும். இந்த குணங்களின் பிடியிலிருந்து அவன் உதவியற்றவனாக உள்ளான். ஆனால் அவன் தனது உண்மை நிலையை காண இயலும் போது ஆன்மீக வாழ்விற்கான நம்பிக்கை பெறுவதால் திவ்யமான தளத்தை அடைய முடியும். உண்மையில் பல்வேறு செயல்களில் கர்த்தா உயிர் வாழி அல்ல. ஜட இயற்கையின் சில குறிப்பிட்ட குணங்கள் நடத்தப்படும் குறிப்பிட்ட உடலில் அவன் இருப்பதால் அதற்கு தகுந்தபடி செயல்படுமாறு அவன் வலியுறுத்தப்படுகின்றான். ஆன்மீக அதிகாரி உதவி இல்லாத வரை உண்மையில் தான் இருக்கும் நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் சங்கத்தினால் அவன் தன் உண்மை நிலை காண முடியும். அதனை புரிந்து கொண்டு அவன் முழுமையான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற முடியும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட இயற்கை குணங்களின் மயக்கத்திற்கு கட்டுப்படுவதில்லை. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவன் ஜட இயற்கையின் செயல்களிலிருந்து விடுபட்டவன் என்று ஏற்கனவே 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டது. விஷயங்களை உள்ளது உள்ளபடி காணும் திறன் படைத்தவனுக்கு ஜட இயற்கை ஆதிக்கம் படிப்படியாக முடிவிற்கு வந்து விடுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நம்ம முடிச்சு விடலாம்னா இன்னைக்கு டே, பிகாஸ் எல்லாம் 6:15 நம்ம முடிச்சுடலாம். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களையே தவிர வேற கர்த்தா யாரும் இல்லை. அந்த ஆத்மா என்ன பண்ண நினைக்கிறது? ஆத்மா என்ன, நான் தான் பண்றேன். ஏன்னா அதுக்கு சொந்தமா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இந்த உடலை வச்சு அது பண்றது. நான் பண்றேன், நான் பேசுறேன்,
இந்த உடலை வச்சு அது பேசுறது, நான் பேசுறேன் இல்ல, நான் தான் இதெல்லாம் ஜபம் எல்லாம் பண்றேன், நான் தான் பண்றேன், அந்த ஃபால்ஸ் ஈகோல இருக்கான். ஆக்சுவலி அதனால இல்ல, முக்குணங்கள் தான் நம்மள தாக்குறது. இப்ப இந்த நேரத்தை யாருக்கோ தூங்கணும்னு நினைச்சா தூங்கிட்டு தான் இருக்காங்க. இது பகவத்கீதை படிக்கணும்னு இப்ப நீங்க எல்லாம் வந்திருக்கிறவங்கள வந்திருக்கான். சில பேர் வந்து இந்த டைம்ல வேற எங்கேயோ போயிருப்பான். லைக் கிளாஸ் இருந்தாலும் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, வேற எதுக்காவது இம்பார்ட்டன்ஸ் போயிருப்பா. சோ அந்த குணம் தான் நம்மள எல்லாம் இழுக்கிறதே தவிர இந்த இயற்கை குணங்கள் தான் நம்மள வந்து புல் பண்றோம். எல்லா செயல்களிலும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், அவர் இதுல வந்து டிராப்பே ஆக மாட்டாங்க. அந்த போட்டோலயே பார்க்கலாம், குணங்கள் இப்படி நிற்கும், இந்த இது மாயா சக்திகள் இருக்கும், நம்மளதான் புல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தான் கீழே இருக்கோம். அவருக்கு மேலதான் பகவான் இருக்கார், அவரோட கண்ட்ரோல்ல தான் முக்குணங்களே இருக்கு. அவருடைய ஒன் ஆஃப் த பொட்டன்சிஸ் தான் அவருடைய எனர்ஜி. சோ பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். பொருளுடைய முறையான ஆத்மாக்களிடமிருந்து கற்று முறையாக புரிந்து கொள்வதால் ஜட இயற்கையின் குணங்களுடைய செயல்களை கடக்க முடியும். என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அப்ரோச் ரைட் பர்சன் டு டீச் யூ. எது எப்படி வந்து கரெக்டா சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும். இந்த ஆன்மீக குரு எப்படி வேணும்? பரம்பரை சிஸ்டம்ல வந்திருக்காரா பார்க்கணும். அவரே ஒரு என்னது ஓவர் நைட் ஒரு குரு ஆயிட்டேன், நான் சச்ச ஒரு ஞானம், நான் நிறைய சான்ஸ்கிரிட் படிச்சிருக்கேன், அந்த புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணேன், நான் நிறைய புக் படிச்சுட்டேன், தென் ஐ வில் பிகம் அ குரு. அந்த மாதிரி குரு எல்லாம் பிரயோஜனம் இல்லை. we have to come in the ஆன்மீக குருன்னா பரம்பரை சிஸ்டமா வந்திருக்கிற அந்த மாதிரி ஆன்மீக குரு. சோ again we are lucky, not only இது ஏதோ ஒரு இதுல படிச்சுட்டு இருக்கோம், நல்லதெல்லாம் படிக்கிறோம் அப்படில, பரம்பரை சிஸ்டமும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ இட் இஸ் we are all very lucky actually. சோ உண்மையான ஆன்மீக ஒரு குரு யாரு? கிருஷ்ணர். இப்ப கிருஷ்ணர் இருந்தா நம்ம இப்ப எல்லாருமே அடுத்த குருமார்கள் எல்லாம் வந்திருக்காங்க. சோ அவர் இந்த ஆன்மீக ஞானத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கின்றார். அது போல குணங்களின் செயல்களை பற்றிய இந்த விஞ்ஞானத்தை முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களிடமிருந்து ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரபுபாதா, பெஸ்ட் இஸ் பிரபுபாதா. அவர் எழுதின புக்ஸ் எல்லாம் தான் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் அந்த மாதிரி இருந்ததுனால ஃபுல்லா கிருஷ்ண கான்சியஸ் இருந்ததுனால அவர் எழுதின புக்ஸை வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்றோம். இல்லாவிடில் அவனது வாழ்வு வழி தவறி விடும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் அறிவுரைகளால் ஒரு உயிர் வாழி தனது ஆன்மீக நிலை, ஜட உடல், புலன்கள், தான் சிறைப்பட்டிருப்பது எவ்வாறு, அப்புறம் என்னது ஜட இயற்கையின் குணங்களிலிருந்து தாம் மயங்கி இருப்பது எவ்வாறு போன்றவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜெயில இருக்கோம்னு தெரியறதே எப்படி? இந்த மாதிரி ஆன்மீக குரு சொல்லி கொடுக்கும் போது நமக்கு தெரியறது. இல்லாட்டா ஹவ் ஆர் யூ நோ? ஓ ஐ அம் குட், ஐ அம் வெரி ஹாப்பி, என்ன அதை சம்பாதிச்சேன், இதை வாங்கினேன், நான் ரொம்ப சந்தோஷம், அங்க போயிட்டு வந்தேன், அதனால சந்தோஷம். இந்த சின்ன சந்தோஷத்தை பெருசா பிரகடனம் பண்ணி நம்மளால ரொம்ப ஹாப்பியா நம்ம நினைக்கிறோம். நம்ம ஜெயிலுக்குள்ளதான் இருக்கோம். இந்த ஜெயிலுக்குள்ள ஏதோ சின்ன சுகத்தை போயிட்டு நம்ம வந்து நன்னா இருக்கும் ஹாப்பியா இருக்கும் சொல்லுவோம். we are not at all happy. இது இருளடைந்த உலகம், மகிழ்ச்சியே இல்லை. இங்க இந்த உலகம் வந்து மகிழ்ச்சி இல்லாத இருக்கும். இதுல நம்ம வந்து தப்பித்து போய்விட வேண்டும். இது அப்புறம் பற்றி இந்த விஞ்ஞானத்தை முழுவதும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களிடமிருந்து ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் அவனது வாழ்வு வழி தவறிவிடும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் அறிவுரைகளால் ஒரு உயிர் வாழி தனது ஆன்மீக நிலை, ஜட உடல், புலன்கள், தான் சிறைப்பட்டிருப்பது எவ்வாறு, ஜட இயற்கையின் குணங்களினால் தான் மயங்கி இருப்பது எவ்வாறு போன்றவற்றை அறிந்து கொள்ள முடியும். இந்த குணங்களின் பிடியில் இருக்கும் அவன் உதவியற்றவனாக உள்ளான். இந்த குணங்களின் பிடியில் இருக்கும் அவன். என்ன குணங்கள் இருக்கும்போது என்னது வேற அந்த நம்ம இப்ப கூட இந்த 15 சாப்டர்ல படிக்கிறோமே, அதுலதான் வருது. இந்த முக்குணங்களும் நம்மளை தாக்கறதுனால நம்ம வந்து வேற ஹெல்ப்லெஸ் சிச்சுவேஷன்ல இருக்கோம். we are unable to come out of it. அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோம். தான் மயங்கி இருப்பது எவ்வாறு போன்றவற்றை என்னது படிச்சிருக்கோம். ஆனால் அவன் தனது உண்மை நிலையை காண இயலும். இந்த குணங்களின் பிடியில் இருக்கும் அவன் உதவியற்றவனாக உள்ளான். ஆனால் அவன் தனது உண்மை நிலையை காண இயலும் போது நல்லா புரிஞ்சு நூறான். அவன் நம்ம எப்படி மாட்டின் இருக்கோன்னு ஒரு வாட்டி தெரிஞ்சுபடுத்தினாக்கா ஆன்மீக வாழ்விற்கான நம்பிக்கையை பெறுவதால் திவ்யமான தளத்தை அடைய முடியும். அப்போ அவன் வந்து அதுல இருந்து வெளியில வரத்துக்க முடியும். ஆனா அந்த ஆன்மீக ஞானம் இல்லைன்னா இருக்கு, ஆமா இது புல் பண்றது, இது புல் பண்றது, ஐ எம் ஹாப்பி வித் தட். யார் எது புல் பண்ணாலும் நம்மளோட செல்ப தமோ குணம், செல்ப ரஜகுணம் அந்த மாதிரி இருக்கும். ஆனா இது ஒரு மாதிரி நமக்கு இதுல சிக்கின் இருக்கோன்னு தெரிஞ்சு கொடுத்தனா அதுலயும் வெளிப்படுறதுக்கு அவங்க வந்து பிரயத்தனப்படுவோம். திவ்யமான தளத்தை அடைய முடியும். உண்மையில் பல்வேறு செயல்களின் கர்த்தா உயிர் வாழி அல்ல, நாம இல்லாத
முக்குணங்கள் தான் நம்மளை பண்ண வைக்கணும். ஜட இயற்கையின் சில குறிப்பிட்ட குணத்தினால் நடத்தப்படும் ஒரு குறிப்பிட்ட உடலில் அவன் இருப்பதால் அதற்கு தகுந்தபடி செயல்படுமாறு அவன் வலியுறுத்தப்படுகின்றான். ஆன்மீக அதிகாரியின் உதவி இல்லாத வரை உண்மையில் தான் இருக்கும் நிலை என்ன என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் நமக்கு இப்ப இந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு இஸ்கான்ல நம்ம படிக்கிறதுனால நமக்கு இதெல்லாம் புரியாது. இல்லாட்ட நமக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்காரு. சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் சங்கத்தினால் அவன் தனது உண்மை நிலையை காண முடியும். அதனை புரிந்து கொண்டு அவன் ஆன்மீக சங்கத்தினால் அவன் தனது உண்மை நிலையை காண முடியும். அதனை புரிந்து கொண்டு அவன் முழுமையான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற முடியும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட இயற்கை குணங்களின் மயக்கத்திற்கு கட்டுப்படுவதில்லை. ஏன்? சுத்த சத்த நிலைக்கு போய்விடுவான். அப்ப ஒரு கிருஷ்ண உணர்வுல வந்துட்டோம்னாக்கா இந்த ரஜோ குணம் தமோ குணம் அது அவ்வளவு அது அதெல்லாம் விட்டு போயிடும். என்னது வீக் ஆயிடும். நம்ம என்ன சுத்த சத்த நிலையில போயிட்டு ஜட குணங்களின் மயக்கத்திற்கு கட்டுப்படவில்லை. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவன் ஜட இயற்கையின் செயல்களிலிருந்து விடுபட்டவன் என்று ஏற்கனவே 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டது. விஷயங்களை உள்ளது உள்ளபடி காணும் திறன் படைத்தவனுக்கு ஜட இயற்கையின் ஆதிக்கம் படிப்படியாக முடிவிற்கு வந்து விடுகிறது. விஷயங்களை உள்ளது உள்ளபடி காணும் திறன் படைத்தவனுக்கு ஜட இயற்கையின் ஆதிக்கம் படிப்படியாக முடிவிற்கு வந்து விடுகிறது. ஓகே, ஸோ 20ல இருந்து நம்ம 27 தான். நாளைக்கு மோஸ்ட்லி இந்த சாப்டர் முடிச்சு விடுவோம். So I'll just close the recording.